Krishna Krishna Hare Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama. Yes, Mataji. Inga carry on mango and I'll just hand over host to you. Revati Mataji, host. Make host. Hare Krishna Mataji, உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். I'm leaving. Hare Krishna. Hare. ரேவதி மாதாஜி, சொல்லுங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மாதாஜி நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி, அப்பதான் நான் அந்த லைவ் க்ளோஸ் பண்றேன். நான் உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. நான் பார்ட்டிசிபேட்ல போகணும் இல்லையா மாதாஜி? சரியா மாதாஜி? பண்ணிட்டேன் உங்களை ஹோஸ்ட். ஸ்ரீதேவி மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணவா மாதாஜி? பண்ணுங்க மாதாஜி. டிவோட்டிஸ் எல்லாருக்கும் அந்த பஜன் பிடிச்சதா மாதாஜி? நான் பாடின நீங்க திருப்பி பாடலா? ஓகே மாதாஜி. சரி, ஒரு நம்ம இன்னொரு இந்த பஜன் பாடலாம், அது வர மாட்டேன்னு. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. சொல்லுங்க. ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய கிரிவரதாரி. யசோதனந்தன விரஜ ஜன ரஞ்சன. யசோதனந்தன விரஜ ஜன ரஞ்சன. யசோதனந்தன விரஜ ஜன ரஞ்சன. யசோதனந்தன விரஜ ஜன நந்தன. யமுனதீராவனசாரி. யமுனதீராவனசாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஹரே கிருஷ்ண. டுகெதர் சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இது நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர்ல இருந்து இதுல நம்ம அதுல எல்லாம் பண்ணிட்டு நம்ம இந்த செஷனுக்குள்ள நம்ம எல்லாரும் வருவோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. நம்ம இப்ப பிரணத்தி பாடலாமா? யாரா பிரணத்தி பாடுறால? நான் பாடட்டுமா? சரி. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே வாஞ்ச கல்பத்ரயுஷஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச
पतितानां पावनेभ्यो वैष्णवो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिदाय च जगद्हिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादिशधारिणे पंचतत्वमता कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्त अवतारं भक्ताख्यं नमामि भक्तिशक्तिकं। जयं श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. நம்ம வந்து இது வந்து ஸ்ரீ ராதா கோவிந்த இதுல இருந்து எல்லாரும் நம்ம வந்து இதெல்லாம் நம்ம அவதான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் நாமனிஷ்ட பிரபுஜியோட இதால அவளோட கிருப்பையால நம்ம வந்து எல்லாரும் பிரபுபாதா ஸ்ரீல பிரபுபாதாவோட மர்சியால எல்லாரும் நம்ம இதுக்கு எல்லாரும் இதை அரேஞ்ச் பண்ண அடுக்கலாம். நம்ம வந்து எல்லாருக்கும் மனமான்ற எனக்கு வணக்கம் சொல்லிட்டு இந்த வந்து நான் வந்து செஷனை வந்து ஆரம்பிக்கிறேன். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இது பாருங்க, இது வந்து ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர்ல இருந்து எல்லா புகழும் ஸ்ரீடை பரம்பரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்தாபக ஆச்சாரியர் யாரு? அவரது தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதரும். அப்ப நம்மளோட எல்லாம் ஆன்மீக குரு மகாராஜ் வந்து அவர் புனித அருள் ஜெயபதக சுவாமி குரு மகாராஜோட அருளாலையும், கோவில் தலைவர் யாரு? அவரோட அருள் நாம நிஷ்டோதாஸ் அவரோட அவரோட அருளாலையும் தான் நம்ம இந்த செஷனுக்குள்ள இன்னைக்கு நம்ம வந்து சாப்டர் 16க்குள்ள நம்ம நுழைகிறோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம வந்து போன வாட்டி என்ன படிச்சோம்? நம்ம அது வந்து 15 அத்தியாயத்துல என்ன படிச்சோம்? நம்ம வந்து இதுல வந்து எப்படி நம்மளுக்கு வந்து ஜட உலகம் எப்படி அரச மரமா நம்மள கம்பேர் பண்ணிருக்கா. அதுல இருந்து ஒவ்வொரு வேர்களும் அந்த உயிர் வாழிகளும் மங்களமும் அமங்கலம் எல்லாத்தையும் செயல்களுக்கு கம்பேர் பண்ணிருக்கு. அதனால வந்து அது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த 9ஆம் அத்தியாயத்துல என்ன பண்ணிருக்கான்னா தேவர்களையும் அசுரர்களையும் எல்லாம் பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம படிச்சோம். அந்த வேத சடங்குகளை படி முக்தியான பாதையில் முன்னேற்றம் பெறுவதற்கு என்ன பண்ணணும்? நம்ம வந்து சத்துவ குணத்துல எப்போதுமே இருக்கணும். அதுதான் என்னைக்குமே மங்களகரமான கூறுகிறது. இது வந்து அதனால நம்ம வந்து அதே சமயத்துல ரஜோ குணமும் தமோ குணத்துல இருக்கிறவளுக்கு முக்தி வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால இந்த ஜனமனதர்களோட தொடர வேண்டும். அல்லது வீழ்ச்சியோற்ற மிருகங்களிலிருந்து வரணும்னா இதுல நம்ம இது மிருகங்கள் அதை விட தாண்டலுங்க கூட போக தயாரா இருக்கணும். நம்ம இது அதுதான் நம்ம இந்த 16ஆவது அத்தியாயத்துல என்ன இருக்குன்னா, தெய்வீக இயற்கை அதோட குணங்கள், அசுர குணங்கள், இயற்கை அதோட குணங்கள், அப்புறம் ரெண்டையும் சேர்த்து நம்மளுக்கு பகவான் வந்து எல்லாம் தெளிவா நம்மளுக்கு சொல்றார். அதை பத்தி நன்மை தீமைகளும் என்ன இருக்கு அதுவும் சொல்றார். இந்த வந்து இதனால நம்ம எல்லாத்தையும் இதுல நம்ம என்னெல்லாம் தெய்வீக குணங்கள் என்ன இருக்கு, அசுர குணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் நம்ம இது டீட்டெயிலா நம்ம இந்த இதுல 16 அத்தியாயத்துல பார்க்கலாம். தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் உங்கள் பாதை எது? இது பகவத்கீதை அத்தியாயம் 16 ஒன்று அறிவு. விடுதலைக்கான வழி என்ன? விடுதலைக்காக வழி என்ன? நம்ம வந்து பந்தத்திற்கு வழி, பந்தத்திற்காக வழி. நம்ம வந்து விடுதலைக்கு வர என்னன்னா, நம்ம இந்த பந்தத்துல இருந்து விடுபடணும். பந்தத்தை விடுபடணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வந்து பகவானோட திருவடி நாடணும்.
அந்த திருவாழை அவரோட பாதங்கள் கமலங்களத்துல அவர்கிட்ட நம்ம சரணம் அடையணும். அதனால வந்து மனிதர் வந்து கலையான குணங்களுடன் தான் பிறக்கிறாள். ஆனா நம்ம வந்து எது நம்மளோட விதி தீர்மானிக்கிறது, நம்ம எதை நம்ம செலக்ட் பண்றோம், நம்ம எந்த வழிபாடால நம்ம போறோம், அதுதான் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஃபர்தரா நம்மள எல்லாம் வழி காட்டா நல்ல வழியா நம்ம போனோம்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதா ஆகும். நல்ல தெய்வீக குணங்களையே எல்லாத்தையும் வச்சுட்டு அசுர குணங்களுக்கு போகாம எப்படி தெய்வீகத்தோட நம்ம எப்படி பாதையை நம்ம எப்படி நம்ம அதுல அதுல நம்ம ஃபாலோ பண்றோமோ அதுதான் முக்கியமானது. அதனாலதான் என்னைக்குமே நம்ம வந்து எல்லாருமே பெற்றோர்கள் என்னன்னா எப்போதுமே தெய்வீகமான குணவுடைய குழந்தைகள் தான் விரும்புகிறார். ஆனா வந்து அதுக்காக அவர் வந்து அந்த பெற்றோர்கள் எப்படி நம்ம நல்ல பாதை முறைகள் எப்படி ஆன்மீக உலகத்துக்கு எல்லாம் பண்ணணுமோ அது வந்து பெற்றோர்கள் வந்து செலக்ட் பண்ணணும். என்னைக்குமே நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து அதை கடைபிடிச்சு நம்ம வந்து நல்ல குழந்தைய பெற்றோர் இருக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ நம்ம அந்த காமம் வாழ்வு அது வந்து கிருஷ்ணரே இதுலதான் எல்லாம் பகவத்கீதையில நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. வந்து அதனால வந்து யாரெல்லாம் கிருஷ்ணோடல இருக்கிறாளோ அவளுக்கு வந்து நிச்சயமா நாய்களாகவும் பூனைகளாகவும் குழந்தைகளாக பெற்றுக்கொள்ளவே மாட்டா. அவளோட குழந்தைகள் பிறந்த பின்ன கிருஷ்ணர் உன்னை உறவு அடைய மாறி நம்ம வந்து அவரை வந்து அவளை வந்து நம்ம பெற்று கொடுக்க பெற்றவர்கள் இது குழந்தை பெருக்கணும். அதுதான் அதுதான் குழந்தைகளுக்கு நல்லது, பெற்றவர்களுக்கு அதுதான் நல்லது. அது நம்ம வந்து அடுத்த சாப்டர் அடுத்த ஸ்லைடு. பயமின்மை அபயம் முதல் தெய்வீக குணம். முதல் தெய்வீக குணம் என்ன பாரு, பரீட்சித் மகாராஜ் மரணத்தை இரவனின் சுத்தமாக இயக்கிறார். பரீட்சித் மகாராஜ் கதை தெரியும் இல்ல, அவர் அங்கேருந்து ஒரு இடத்துல காட்டு வழியா போயிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப தாகமா இருந்தது. ஒரு குடிசை மாதிரி இருந்தது. அங்க உள்ளுக்குள்ள போனார். அப்ப ஒரு பெரிய ஆச்சாரியர் வந்து பெரிய மகான் வந்து அங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்ததை அவர் கவனிக்கல. அதனால என்ன பண்ணார் அதுக்கப்புறம் அவருக்கு தண்ணி வேண்டியிருந்தது, ரொம்ப தாகமா இருந்தது, பசி இருந்தது. அவர் வந்து தன்னோட பூஜையில ஃபுல்லா அவர் இன்வால்வ் ஆயிட்டார். முன்னால ஆனோடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவர் ஒரு சித்த பாம்பை அவர் மூஞ்சி அவரோட இதுல தூக்கி எறிகிறார். அதை பார்த்துட்ட பிள்ளைக்கு அப்புறம் சாபம் கொடுக்குறான். அந்த சாபம் கொடுத்த உடனே இந்த மாதிரி நீ 7 நாள் மட்டும்தான் இருப்ப உயிரோட, 7 நாளைக்கு அப்புறம் உன்னோட வந்து மரணம் நிச்சயம்னு அப்படி அவர் சாபம் கொடுக்குறார். அது வந்து அதனால இது கேட்ட உடனே கூட அவர் இவ்வளோ பரீட்சித் மகாராஜ் எவ்வளோ பெரிய அரசர், அவர் இருக்கும் பொழுது எப்படி இருந்தது அவரோட கிங்டம் எல்லாம். ஒருத்தருக்கும் ஒண்ணுமே கஷ்டம் இல்ல, எல்லாம் தானியங்கள் எப்படி யுதிஷ்டிர மகாராஜோட எப்படி இருந்ததோ அதே மாதிரிதான் பரீட்சித் மகாராஜ் வந்து அவ்வளோ பெரிய இதுல வந்தோடனே அவர் இது சாபம் கொடுத்த உடனே திருப்பி ஒண்ணுமே சொல்லல. ஆனா அவ அப்பா மட்டும் ஏன்டா நீ இப்படி பண்ணி, இவர் பெரிய மகாராஜ் நீ தப்பு பண்ணிட்ட, நீ பண்ணிருக்க கூடாது. ஆனா அந்த பிள்ளைக்கு அந்த டயத்துல அப்பா மேல இது விட்டோம், அதுக்கு வந்து அது சாபம் கொடுத்துட்டோம் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை அதனால அவர் வந்து கொடுத்தோம்னா அவனை அதை பத்தி யோசிக்காம உடனே சுகதேவ கோஸ்வாமி கிட்ட போய் 7 நாளைக்கு பாகவதம் கத்துண்டார். அதுல அந்த 7 நாளைக்குள்ள அவர் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, தூங்கல, கேட்டார். அதனால அவர் பயப்படவும் இல்லை. அந்த மாதிரி நம்ம நல்ல பாதையில போனோம்னா நம்ம பயப்படுறது அவசியமே இல்லை. அவர் மரணம்னா ஒருத்தர் என்ன பண்ணிருப்பா, எப்படி பயந்துப்பா, நம்ம நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஐயோ நம்மளுக்கு 7 நாள் தான் இருக்கு, இனிமே நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம குழந்தைகள் என்ன எப்படி இருக்கும், பொண்டாட்டி எப்படி இருப்பா, நம்மளோட இதான் ஆகும் எவ்வளவு யோஜனை, எவ்வளவு கவலைகள் வரும். ஆனா அவரை பயப்பட்டாரா, அவரை பத்தி யோசிச்சாரா? இல்ல. பகவானே எல்லாம் பகவானுக்கே அர்ப்பணம் பண்ணிட்டோம். இந்த 7 நாள்ல நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லா என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு அதே மாதிரி அவர் வந்து ஃபாலோ பண்ணார். அதனால அவர் வந்து ஒரு நதிக்கரையில ஒரு புண்ணிய ஸ்தலத்துல போய் அங்க உட்கார்ந்து அவர் நல்லா எல்லாத்தையும் நல்லா கேட்டுட்டு சுகத்தை 7 நாளைக்குள்ள பாகவதம் ஃபுல்லா அவர் கேட்டார். நம்ம வந்து என்னைக்குமே இறைவனை பற்றி சிந்தனை உண்மையான இருந்தா வச்சுக்கோ, நம்மளுக்கு அந்த பயமே இருக்காது. அதே பிரகாரம் கம்சனை பத்தி தெரியும்ல, அவன் மரணத்தை பத்தி எப்படி அஞ்சினான், எப்படி அவன் தெரிஞ்சுட்டு இல்ல முதல்ல அது 8வது குழந்தை நம்மள வந்து கொலை போறது நம்மளுக்கு எதுக்கு, அதுக்காக ஒவ்வொரு வாட்டியும் கிருஷ்ணாவே நினைச்சுட்டு இருந்தான். அது வந்து நல்லா அசுர குணத்துல நினைச்சுட்டு இருந்தானே தவிர நல்லதான் அவன் நினைக்கல, ஆன்மீகத்துல நினைக்கல.
அதனால ஒரு குழந்தையும் கொன்னுட்டு 8வதுக்காக அப்படி இதுல எப்படி இருந்தான் பாரு. இந்த கம்சன் வந்து எப்படி மரணத்தை அஞ்சினா, அதுதான் நம்ம வந்து அசுர குணத்துக்கும் தெய்வீக குணம். பரீட்சித் மகாராஜ் மாதிரி எல்லாரும் அவளோட உதாரணத்தை எடுத்துட்டு நம்ம வந்து எப்படி ஆன்மீகம் இருக்கிறது ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பிரைட் எக்ஸாம்பிள் எது பரீட்சித் மகாராஜ் தான். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்ப யாரா படிக்கிறீங்களா ஸ்லோகமும் மீனிங்கும்? हरे कृष्ण पढ़िकिरे माताजी। श्री भगवान उवाच अभयं सत्त्व संसुत्तिर् ज्ञाने योगे व्यवस्थितिः तानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस् त्याग शान्तिर् अभिषुणं तया भूतेष्व अलोलुप्तं मार्तवं ह्रीर् श्रीर् ह्रीर् असापलं तेज क्षमा धृतिः शौषम् अत्रोहो नादिमानिदा भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஓகே. என்ன சொல்றது? ஸ்ரீ பகவான் உவாச்சா, புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் என்ன சொல்லியிருக்கார்? என்னெல்லாம் இருக்கணும் நம்மளுக்கு? அச்சமின்மையே இருக்கக்கூடாது. அச்சமே இருக்கக்கூடாது. என்னைக்குமே நம்ம வந்து நம்மளோட என்னைக்குமே நிலைய தூய்மையாவே வச்சுக்கணும். ஆன்மீக ஞானத்தை என்னைக்குமே விருத்தி செய்யணும். அதுக்கப்புறம் தானம் பண்ணணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், என்னைக்குமே யாகம் பண்ணணும், யாகம் செய்தல், அப்புறம் வேதங்களை வந்து கற்றுக்கொள்ளுகிறது, தவம் பண்ணுகிறது, எளிமைன்னா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் கேட்கலையே மாதாஜி. சவுண்ட் கேட்கலையா? சவுண்ட் கேட்கல. இப்ப கேட்கதா பாருங்க. புருஷோத்தம இப்ப கேட்கதா? ஓகே மாதாஜி, தேங்க்ஸ். ஓகே, தேங்க்ஸ். சாரியா, நான் ஃபுல் வால்யூம் தான் வச்சிருந்தேன், இன்னும் தெரியல. சரி, இன்னும் திருப்பி ரிப்பீட் பண்ணட்டுமா? இது முதல்ல இருந்து மாதாஜி திருப்பி ரிப்பீட் பண்ணட்டுமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. சரி சரி. ஸ்ரீ பகவான் உவாச்சா, அந்த அத்தியாயம் 16வது முதல் ஸ்லோகம் என்ன சொல்றது? நம்ம வந்து புருஷோத்தமனமான முழுமுதற் கடவுள் என்ன கூறுகிறார்? நம்ம என்னைக்குமே பயமே இருக்கக்கூடாது நம்ம மனசுல. எப்படி பரீட்சித் மகாராஜ் இருந்தாரோ அதே மாதிரி எல்லாத்தையும் என்ன பண்ணினாலும் பகவான்கிட்ட விட்டுட்டு, பகவான் என்ன பண்ணினாலும் நல்லதான் நம்மளுக்கு பண்ணுவார். நம்மளுக்கு என்ன நம்மளோட இதுல இருக்கோ அதுதான் நடக்கும். அதனால துளிக்கூட ஃபியர்லெஸ்னஸா அவர் இருந்தாரு இல்லையா? அதே மாதிரி அந்த தனது நிலையை தூய்மையாக வச்சுக்கணும் என்னைக்குமே. அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி என்னைக்குமே செய்யணும். அதுக்கப்புறம் தானம் எப்போதும் பண்ணணும். கட்டுப்பாடோட சுய கட்டுப்பாடு இருக்கிறது ரொம்ப அவசியம். அப்புறம் யாகம் செய்வது. இப்ப இந்த காலத்துல யாகம் செய்யறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். தானம் பண்றா இருந்தா கூட அவளை அதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காரு நமக்கு சைத்தன்ய பிரபு என்ன சொல்லியிருக்கார்? நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா அது. வெறும் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 பண்ணுங்க. நம்ம நாம ஜபம் பண்ணாலே யாகம் செய்தரை அதே ஈக்குவலோட அதேதான் பலன்களும் கிடைக்கும். வேதங்களை நம்ம கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தவம் எளிமையாக இருக்கணும், அஹிம்சையிலேருந்து வெளியில வரணும். அப்புறம் வாய்மை, அப்புறம் கோவப்படக்கூடாது. நம்ம கோபத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி எப்படி பண்ணணும்? நம்ம கையில தான் இருக்கு. அதான் இந்த சத்துவம், ரஜஸ், தமஸ். என்னைக்குமே நம்ம சத்துவத்துல இருந்தா அவ்வளவு கோவம் வரக்கூடவே வராது. அந்த மாதிரி நம்ம எப்படி ஆகாரம் சாப்பிடுறோமோ அதுலயும் டிபெண்டா இருக்கு நம்மளுக்கு கோவம் வருது. நம்ம நினைக்கிற சில பேர் நிறைய பச்சை மிளகாய் சாப்பிடுவா, நிறைய மிளகா சாப்பிடுவா, ஸ்பைசியா சாப்பிடுவா. சில பேர் நிறைய நான்வெஜ் சாப்பிடுவா, அவளுக்கு அப்படியே சுர்ன்னு அப்படியே கோபம் வந்துடும். அதனால நம்ம வந்து கோபம் இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம கையில தான் எல்லாம் இருக்கு நம்ம என்னைக்குமே.
அதுக்கப்புறம் துறவு துறவு எப்படி ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல நம்ம ஒரு யங் ஏஜ், ஒரு கிரகஸ்தாசிரம், அப்புறம் சன்னியாசி, அது மாதிரி நம்ம ஒரு இது வந்தா நம்ம ஒரு துறவு மனப்பான்மையோட நம்ம வந்து நம்மளோட புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி துறவு மனப்பான்மையில ஆன்மீக இதுல நம்ம எவ்வளவு பகவான் நினைக்க முடியுமோ அவ்வளவு பிரசாந்தி வந்து இதெல்லாம் நம்ம என்னைக்குமே கோவம் படலைன்னா, பேராசை படலைன்னா, பொறாம படலைன்னா, அகம்பாவம் இல்லைன்னா, அப்புறம் நம்ம வந்து எளிமையா இருந்தாலே சாந்தி ஆட்டோமேட்டிக்கா பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கக்கூடாது. நம்ம இன்னொருத்தரை வந்து குற்றம் காண்பிக்கிறதுக்கு காண்பவே கூடாது. இன்னொருத்தரை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம கையில் நம்ம என்ன இருக்கு நாம யோசிக்கணுமே தவிர மத்தவளை குற்றமே கண்டுபிடிச்சு அவளை வந்து கிரிட்டிசைஸ் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கப்புறம் எல்லா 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 உயிர்களின் மீதும் கருணை. என்னைக்குமே நம்ம கருணையோட எல்லாரும் ஒரு எறும்பு கூட தீங்கு பண்ணாம. உங்களுக்கு தெரியும் அந்த பரத் மகாராஜ் இன்னொரு வந்திருக்கும்போது ரகுகுண ராஜாத்த பல்லாக்கு தூக்கின்னு போயிருக்கும் போது ஒரு எறும்பு கூட கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு கூட பல்லாக்கு ஆடித்தான். அப்ப அவர் ரகுகுணருக்கு ரொம்ப கோவம் வந்துதான். ஏன் இப்படி இது பண்ற நீ நீ நன்னாதானே நன்னா எங்க தானே இருக்கா பாக்குறதுக்கு, ஏன் உன்னோட பல்லாக்கு என்னை கொண்டு போகும்போது இவ்வளவு ஆடுறதுன்னு அவர் கேட்டாராம். அதுக்கப்புறம் அவர் வந்து அப்புறம் புரிஞ்சுட்டார். அவருக்கு அப்புறம் அவருக்கு கோச்சுண்டு எல்லாம் தெரியும் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம எவ்வளவு பெரிய மகான்ட்ட நம்ம வந்து கேட்டுக்கிறதுக்கு கத்துக்கிறதுக்கு அவர் எவ்வளவு பெரிய அவர் வந்து பகவானோட இதுல வந்திருக்காரு. அவர் அவர்கிட்ட நம்ம கேட்டுண்டு அவர் தன்னைத்தானே தன்னோட தப்ப உணர்கிறார். அவர் அதே மாதிரிதான் அவர் அந்த எறும்பு கூட இந்த ஜடமகாராஜ் வந்து எறும்பு கூட கஷ்டப்படக்கூடாது, அந்த பல்லாக்கு ஷேக் ஆச்சான், அப்படி ஆடித்தான் அது. ஏன்னா ஒரு எறும்பு வந்து அந்த அந்த எறும்புக்குள்ள அந்த பல்லாக்கோட அந்த வீல போயிடக்கூடாதுன்னு அவர் அது கவலை. அதே மாதிரி நம்ம வந்து கருணை பேராசையே படக்கூடாது. நம்ம இன்னொருத்தருக்கு வந்து பேராசையை விடுபட்ட இன்னொருத்தர் பேராசை அது இருக்கு நம்மளுக்கு அது இல்லையே. பக்கத்தாத்து வீட்டுல 2 கார் வாங்கிட்டா, நம்ம வீட்டுல ஒரு கார் கூட இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? திருப்பியும் பணத்துக்கு பின்னாலே ஓட வேண்டியது, வீட்டுல சாந்தி போறது, பீஸ் ஆஃப் மைண்ட் போறது, எப்போதும் சண்டை, மனசுல ஒரு இதே கிடையாது, நிம்மதியே இல்லாம. அப்புறம் என்ன கார் வந்து வீட்டுல நிம்மதி இல்லாம என்ன பிரயோஜனம்? நீ எப்படி அங்க கடன் வாங்கி இங்க கடன் வாங்கி கார் வாங்குற பேராசையால பக்கத்தாத்துக்கார வீட்டுல இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பிரயோஜனம்? அதுல வீட்டுல வந்து நம்மளுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்குமா? பீஸ் ஆஃப் மைண்ட் முக்கியமா, இல்லாட்டா நம்மளுக்கு கார் வருது முக்கியமா? அது நம்மளே நம்மளோட இதுல நம்மள பரிசீலனை பண்ணணும். நம்ம கிட்ட எப்படி இருக்கு, எவ்வளவு நம்ம இதுல என்ன நம்ம பண்ண முடியும். அதுக்காக அதிக ஆசை இல்லாம இருக்கும், ஆசை இருக்கும், இல்லாம ஆசைகள் ஒரு மனிதனும் கிடையாது. அந்த ஆசை கொஞ்சம் குறைச்சலா எவ்வளவு நம்மளால முடியுமோ அத்தனை நம்மளோட எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கோ அது மட்டும் இது பண்ணணும். அப்புறம் கண்ணியமாக இருக்கணும். என்னைக்குமே வெட்கத்தோட நல்ல இதா இருக்கணும். மன உறுதி இருக்கணும், என்னைக்குமே வீரமா இருக்கணும். அப்புறம் மன்னிக்கும் தன்மை ஒரு நம்ம இருக்கணும், தைரியமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தூய்மையாக இருக்கணும், பொறாமையின்மையாக இருக்கணும், மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். என்னைக்குமே நம்ம யாராவது பண்ண ஐயோ நம்மளுக்கு ரெஸ்பெக்டே கொடுக்கலையே, நம்மளுக்கு வந்து நம்மள வந்து நமஸ்காரமே பண்ணலையே, நம்மள பொருட்டாவே நினைக்கலையே, அது மாதிரினா நினைக்கவே கூடாது. மரியாதை அவளே தானாவே கொடுக்கணும் தவிர நம்ம இன்னொருத்தட்டு இருந்து எதிர்பார்க்கறது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கப்புறம் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்பையோட உன்னதமான மனிதர் சார்ந்தவை. இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் நிச்சயமா டெஃபினட்டா இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனாலதான் அதனால இப்ப இதுல வந்து என்ன சொல்றதுன்னா இந்த சாப்டர்ல நம்ம வந்து வர்ணாசிரம தர்மம் என்றது மனித சமுதாயத்திலே பிறப்பிலே அடிப்படையில் பிரிப்பதே இல்லை. இப்பிரிவுகள் கல்வி தகுதிகளை தான் இருக்குது. எப்படி அவள் கல்வி இருக்கோ அதை தகுந்த மாதிரிதான் அது பொறுத்து இருக்கு. வந்து இந்த சமூகத்தை வந்து அமைதியுடமாக வளமான நிலையில் வைக்கிறதுக்காக இங்க வந்து குணங்கள் ஒரு வந்து எப்படி நம்ம ஒரு ஆன்மீக அறிவில் நம்ம எப்படி முன்னேற்றம் செய்ய முடியுமோ அது வந்து அவளுக்கு முக்தி அடையறதுக்கு அவ வந்து அதுல தெய்வீக குணங்களாக அவளுக்கு நிச்சயமா அது வரணும். அதனால வந்து அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. 26 தெய்வீக குணங்கள் இருக்கு. ஆனா என்னன்னா சுய ஒழுக்கம், சமூக நடத்தை, ஆன்மீக ஈடுபாடு. இதுல என்னெல்லாம் வருது? சுய ஒழுக்கம் என்னெல்லாம் வருது? தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை அண்ட் வாய்மை. அப்புறம் சமூக நடத்தை என்ன? தானம், அகிம்சை, கோபமின்மை, பிறர் குண காணாமை. ஆன்மீக ஈடுபாடு என்ன? வேதங்களை படித்தல், தியாகம், சாத்வீக உணவு.
பாருங்க இதுல என்ன இருக்கு 26 தெய்வீக குணங்கள நம்ம வந்து 3 பிரகாரமா டிவைட் பண்ணிருக்கா. சுய வழக்கம் என்ன தவம் பண்ணணும். தவம் பண்ணா நம்மளுக்கு நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். பகவான் எவ்வளவுக்கு எவ்வளவு நினைக்கிறோமோ நம்ம வந்து ஆன்மீக உலகத்துல நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா பண்ணும். நம்ம வந்து அதை அப்ப பண்ணும்போது நம்ம சுய கட்டுப்பாடோட செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கிறது ரொம்ப அவசியம். கட்டுப்பாடு இல்லைன்னா நம்ம இதை தவம் பண்ணி இதுல ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. நம்ம வந்து ஆன்மீக உலகத்துல போகவே முடியாது. அப்படி தவம் சுய கட்டுப்பாடு இருக்கும்போது நம்ம ரொம்ப தூய்மையா இருக்கணும். தூய்மையா வெளிப்புறமும் தூய்மையா இருந்துட்டு உள்ளுக்குள்ள நம்மளோட ஹார்ட் வந்து நம்மளோட இதயம் வந்து தூய்மையாத வச்சுக்கணும். அது முக்கியம். நம்ம எக்ஸ்டர்னல்ல நம்ம வந்து தூய்மையா இருப்போம். சரி குளிச்சுட்டோ சரி பகவான் கிட்ட போவோம், பகவான் இது பண்ணி மங்கள ஆரத்தி பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயும் இன்டர்னல் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க, அதையும் நம்ம தூய்மையா வச்சுட்டு என்னைக்குமே இன்னொருத்தர் பேராசை இல்லாம நல்லதா இல்ல நல்ல சுய கட்டுப்பாடோட புலன்களா நல்ல கண்ட்ரோலா இருந்தது நல்ல மனசு நம்ம வந்து பகவானை நினைச்சுட்டு பகவான் நினைச்சுக்கும் போது ஃபுல்லா பகவானை பத்தி தான் நினைக்கணுமே தவிர வேறு எதுவும் நம்மளோட துளி கூட உள்ளுக்குள்ள வராம இது ஒரு அது கஷ்டம் தான் பண்றது. இருந்தாலும் நம்ம கிருஷ்ணரையே இப்போ நினைச்சுட்டோம்னா வச்சுக்கோ, நிச்சயமா அதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி சமூக நடத்தை, தானம் தானம் பண்றது. தானம் வந்து நீங்க தானம் வந்து அன்னதானம் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து கோவிலுக்கு ஏதாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அதுக்கெல்லாம் நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி தானம் வந்து குழந்தைகளுக்கு அனாதை இல்லத்துல போய் அவளுக்கு தானம் கொடுத்து. ஆனா இப்போ பிச்சைக்கார மாதிரி உட்காந்து வாழலாம். அந்த பணத்தை கொடுத்து எடுத்துட்டு வாங்கி குடிக்கிறா பாருங்க, அந்த அந்த அவளுக்கு நிச்சயமா நீங்க பிச்சை போடாதீங்க. ஏன்னா அவ பிச்சை போட்டா என்ன பண்ணுவா, குடிச்சிட்டு வருவா. அந்த பாவம் அவங்களுக்கு சாரும். அதனால நீங்க போடும்போது பிசிக்கலி ஹேண்டிகேப்டோ இல்லாட்டா யாருக்கா படிக்கணும்னா அவட்ட ஒரு ஏழை குழந்தைகளுக்கு இல்லாட்டா யாருக்கு சரி அவள் பசிக்கிறதுனா சரி வா உனக்கு நான் சாப்பாடு தரேன், அந்த மாதிரி அன்னதானம் கொடுக்கறது. அது அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணுவோம். அஹிம்சை அஹிம்சை இன்னொருத்தர அனிமல்ஸ் எல்லாம் கொன்னு அதை இது பண்ணி அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது பண்ணவே கூடாது. கோபமின்மை, கோபம் என்னைக்குமே இருக்கவே கூடாது. நம்ம கோபம் நம்ம கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. அப்புறம் நம்ம வந்து பிறரை என்னைக்குமே ஐயோ இவன் பாரு இப்படி என்னோட பேசிட்டான், இப்படி பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், அதெல்லாம் கொடை காணாம என்ன இருந்தாலும் நல்ல சங்கத்துல பிறர் வந்து குறை என்னெல்லாம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணிட்டு நம்ம எதுல நல்லதே நம்ம யோசிப்போம். நம்ம அவ சொன்னா சொல்லிட்டு போட்டோம், அவளை பத்தி அவாய்ட் பண்ணிட்டு நம்ம பாட்டு முன்னாடி போயிட்டு இருக்கணும். ஆன்மீக ஈடுபாடு எதுல நம்ம வேதங்கள் படிக்கிறதுனா பாகவதம் படிக்கிறது, பகவத்கீதா படிக்கிறது, பிரபுபாதா புக்ஸ் படிக்கிறது, சைத்தன்ய மகாபிரபுவோட சைத்தன்யாவோடது அந்த புஸ்தகத்துக்கெல்லாம் சைத்தன்ய மகாபிரபுவோட புஸ்தகம் படிக்கிறது, நெக்டர் ஆஃப் டிவோஷன் இருக்கு, அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. அது மாதிரி நிறைய இந்த மாதிரி புஸ்தகத்தை படிச்சு நம்ம வந்து இதுல இருந்து எப்படி நம்மளோட வந்து ஞானம் எப்படி விருத பண்ணோம் நம்ம வந்து நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம எவ்வளவு படிச்சோம், ஒரு நம்மளுக்கு தெரியும் நம்ம ரொம்ப பிஸி ஷெட்யூல், எனக்கு எல்லாம் புரியுறது, அவ வேலை இருக்கு. அதுல கொஞ்சமாவது அரை மணி நேரம் 1 மணி நேரமாவது கொஞ்சம் சாண்டிங் பண்றதுக்கு டைம், கொஞ்சம் பாகவதம் பகவத்கீதை இல்லாட்ட இந்த பிரபுபாதோட புக்ஸ் அது படிச்சாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப அதுல நிறைய கத்துப்போம் நம்ம. அப்ப நம்மளோட டெய்லி வாழ்வு நிலையே நம்மளோட கம்ப்ளீட்டா எல்லாம் சேஞ்ச் ஆயிடும். தியாகம் பண்றது, இன்னொருத்தருக்காக தியாகம் பண்ணி அதுல இருக்கிற கொடுக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப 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 தான் இது ரொம்ப டிஃப்ரெண்ட் பிளஷர். நம்ம இது அது நம்மளுக்கே வேணும், நமக்கே வேணும். ஆனா இன்னொருத்தருக்கு நீங்க கொடுக்கும்போது அதுல இருக்கிற மகிழ்ச்சி இருக்க பாரு, அது வந்து அளவில்லாத. அது வந்து எதுலயுமே எந்த பணத்தை கொடுத்தாலும் அது வந்து ஈடே கிடையாது. அதே மாதிரி நம்ம சாத்விக உணவு நம்ம முந்தைய படிச்சிருக்கோம். சத்துவ குண ராஜா எப்படி என்ன சாப்பிடுவா, ரஜஸ் குணம் என்ன சாப்பிடுவா, தமஸ் குணம் என்ன சாப்பிடுவா. சாத்விக குணம் தான் ஜாஸ்தி காரம் இல்லாம. அதுக்கப்புறம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சாத்விக குணம் யாரு, சத்துவ குணக்காரா சாத்விக குணத்தை நிச்சயமா சாப்பிடுறா. ரஜோஸ்கார எப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயிலி ஸ்பைசி, அதே மாதிரி அவளை குணப்படும். தமஸ்கார கேட்கவே மாட்டான். என்னைக்குமே இந்த நான்வெஜ் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி குடிப்பழக்கம் அந்த மாதிரி இருந்தெல்லாம் அவள் வந்து அசுர இதுல போயிடுறா. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சாத்விக நீங்க உணவை ஜாஸ்தியும் சாப்பிடாம ஒரு அளவோட நம்ம வந்து என்ன நம்ம பிரசாதம் வந்து பகவானுக்கு முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் அது வந்து அந்த பாக்கி சாப்பாட்டுல மிக்ஸ் பண்ணி எல்லாரும் கொடுத்தா வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே விழிச்சிருக்கேன், எல்லாருடைய ஹெல்த் அவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து உணவு வந்து ஒண்ணுமே
எல்லாத்துலயும் ஒரு கெமிக்கல் இதை ஆட் பண்ணிடுறான். நம்மளுக்கு வந்து ஒண்ணும் பர்ஃபெக்டா ஆர்கானிக் சொல்றால எல்லாம் ஏமாத்திருக்கா. அதனால நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பிரசாதம் கொடுத்து பகவான் நம்மளுக்கு பகவான் உள்ளுக்குள்ள வர்றாரு அந்த பிரசாதத்தை நம்ம சாட்டா. அதனால அது கொஞ்சம் நம்ம பிரசாதம் நீங்க வந்து இது பண்றேன் இல்லையா, நைவேத்தியம் பண்ணும்போது அதே அப்புறம் பாக்கி அதுல நீங்க என்னென்ன நைவேத்தியம் பண்றீங்களோ, நீங்க என்ன பண்றீங்களோ, பகவான் வந்து உங்களுமே நீ எனக்கு கொடுன்னே அவர் எக்ஸ்பெக்டே பண்ணல. நீங்க பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் தான் அவர் கேட்கிறார். அதுவே பத்திரம் இல்லைன்னா இது, புஷ்பம் இல்லைன்னா இது, உங்களுக்கு எவ்வளவு ஆப்ஷன் கொடுத்திருக்காரு. நீ வந்து இதுதான் எனக்கு தான் அவர் டிமாண்டே பண்ணல. அவருக்கு என்ன அவசியம்? அவருக்கு ஏதாவது உணவு வேணுமா? ஒண்ணுமே வேண்டாம். அவர் வந்து ஆதி புருஷர். அவர் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவருக்கு ஒண்ணுமே வேண்டாம். அவர் நம்மளுக்காக நம்ம நல்ல வழி காட்டுறதுக்காக நம்மள நல்ல பாதை நம்ம போனோங்கிறத அதுக்காக தான் நினைச்சுட்டு இவ்வளவு நம்மளுக்காக அவர் சொல்றார். யார் மூலமா சொல்றாரு? அர்ஜுன மூலமா சொல்றாரு. பகவத்கீதால பாகவதம்ல சுகதேவ கோஸ்வாமி வாயு அவரோட திருவாயு இதால பரிசுத்தம் வந்து நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கிறது. அப்புறம் பிரபுபாதா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு நம்மளுக்காக. எல்லாம் போய் இந்தியால ஒண்ணு கடை அங்க போய் 40 ரூபா வச்சிருந்து அவர் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காரு. அதுல 2 ஹார்ட் அட்டாக். நம்மளே ஏதா இருந்தா நம்ம அந்த அந்த பொசிஷன்ல இருந்தா நம்ம எட்டியா பார்ப்போமா எங்கேயாவது? அவ பாட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல திருப்பி வந்துரும். அப்படி நம்மளுக்காக அவ்வளவு எல்லாம் பண்ணியிருக்காரு. கீர்த்தனம், சங்கீர்த்தனம், பகவத்கீதா, பாகவதம் எழுதுறது, இவ்வளவு புஸ்தகம் டிரான்ஸ்லேஷன் பண்றது, இவ்வளவு வந்து 108 டெம்பிள்ஸ் கட்டுறது. இப்ப எப்படி எல்லாம் விரிவா ஆயிருக்கு எல்லாத்தையும். யாரால? பிரபுபாதா அவராதானே, அவரால் தானே நம்மளுக்கு இதெல்லாம் இப்படி கிடைக்கிறது. உட்கார்ந்து நம்ம இடத்துல பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதா, அதுக்காக எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காரு. எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காரு. எந்த மாதிரி இடத்துல இருந்திருக்காரு. அது ஒரு இடத்துல அவர் இருக்கும்போது டாய்லெட் அதெல்லாம் அப்படியே வாசம் வருமா. அதே மாதிரி இடத்துல கையில பணம் கிடையாது, பிரிண்ட் பண்றதுக்கு கையில பணம் கிடையாது, அப்படி நடந்து போவாராம் அவர் ஒவ்வொரு இடத்துலயும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதெல்லாம் நம்ம வந்து என்னைக்குமே இது பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். என்னைக்குமே நம்ம வந்து ஈரமான விறகு எரிவதற்கு முன் காய வேண்டும். அதே மாதிரிதான் பக்தி கொள்வதற்கு முன்பு மன தூய்மையாக இருக்க வேண்டும். நம்ம எப்படி நம்ம காட்டுல போய் நம்ம விறகு கொண்டு வரோம் வச்சுக்கோங்களேன். இந்த தண்ணி போட்டுனா விறகு எரியுமா? எரியாது இல்லையா? அதுக்கு அதே மாதிரிதான் இதை வந்து நம்மள பக்திய வந்து ஈரமான விறகு கம்பேர் பண்ணிருக்கா. எப்படின்னா ஈரமான விறகு எப்படி வந்து காயணுமோ அதே மாதிரி நம்ம வந்து பக்தி கொள்வதற்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து தூய்மையாக இருக்கணும். அதுதான் சுஷாஸ்திரம்ல சொல்லியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல அவர். அதனால அது நம்ம எல்லாத்தையும் மைண்ட் என்னைக்குமே ஹார்ட் என்னைக்குமே கிளென்ஸா வச்சுக்கோ. அதுக்கு வந்து இதே பண்ணாத சேத்தோ தர்ப்பணமார்ஜனம் பவமாஹதவாக்னி நிர்வாவணம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாபுதிவர்தனம் பிரதிவதம் பூர்ணா ஸ்மாத்வாதனம் சர்வாத்மாசனப்பம் பரமம் விஜயத்தை ஸ்ரீகிருஷ்ணா சங்கீர்த்தனம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வந்து நம்ம என்னைக்குமே இதயத்துல இருக்கிறதெல்லாம் எல்லா அழுக்கையும் நீக்கி நம்ம இதயத்தை சுத்தப்படுத்தி ஒரு கட்டுண்ட வாழ்வியல இருக்கிறது பிறப்பு இறப்பு என்று தீயை நம்ம வந்து அதை அணைக்கிறோம். எப்படி நிலவு வந்து நம்மளோட குளிர்ந்த ஒளியினால் எல்லாமே நன்மைக்கு அழைக்கிறதோ அதே மாதிரி இந்த சங்கீர்த்தன இயக்கம் நம்ம மனித குலத்திற்கே ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த தெய்வீக ஞானத்திற்கு தான் உயிர். அதுதான். அதனால இந்த பேரானந்த பெருங்கடலில் பெருக செய்கிறது. எப்போது நம்ம விரும்புகிற அந்த அமிர்தத்தை முழுமையாக நம்ம சுவைக்கிறோம். அதனால நம்ம என்னைக்குமே நம்மளோட ஹார்ட்டை என்னைக்குமே தூய்மையாக வச்சுட்டு நல்லா மனசார சங்கீர்த்தனை இது பண்ணி ஹரே கிருஷ்ணா சான் பண்ணி இதெல்லாம் நம்ம யாரெல்லாம் ஃபாலோ எல்லாம் ஆச்சாரியெல்லாம் ஃபாலோ அதை நம்ம கம்ப்ளீட்டா ஸ்க்ரூப்லெஸ்லி ஃபாலோ பண்ணணும். அடுத்த ஸ்லைட். குழந்தைகள் பெற்றோர்களுக்கான தவம். குழந்தைகளுக்கு வளர்ப்பது எப்படி? சரி, நம்மளுடைய 8+8+8+ விதி அது பாரு. அத சொல்லியிருக்கா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கு. 8 8 16 16 8 இது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு 24 24 ஹவர்ஸ் இருக்கா இல்லையா? நம்ம அதுல 8 மணி நேரம் தூங்கிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம 8 மணி நேரம் எதுல பண்றோம்? படிப்புலயாவது கல்வியிலாவது யூஸ் பண்றோம். அப்புறம் அது பாக்கி இதுல நம்ம வந்து 8 மணி நேரத்துல ஆபீஸ் போறது எல்லாம். சில பேர் படிக்க போறா, சில பேர் கல்வி இருக்கா, சில பேர் ஆபீஸ் போறா. அப்புறம் இந்த பாக்கி 8 மணி நேரம் ஆன்மீகம் மந்திரத்துல நம்ம வந்து இது பண்ணணும். 8 மணி நேரம் இல்ல, அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது 2 மணி நேரம், ஒரு 1/2 மணி நேரம் சாண்டிங், 1 மணி நேரம் ஏதாவது புஸ்தகம் படிச்சு நல்ல பகவானை பத்தி நினைக்கிறது. அது என்னைக்குமே நம்ம அதே மாதிரி நம்ம அந்த பாதையை தான் நம்ம என்னைக்குமே செலக்ட் பண்ணோம். செல்லம் கொடுப்பதால் குழந்தைகள் கெட்டு போகிறார்கள்.
முடியாது என்று சொல்ல பழங்குகள். நம்ம இதை பாருங்க, ஒரு குழந்தைகளுக்கு அதுக்கு வந்து என்ன ஆயிடுதுன்னா, குழந்தைங்க ரொம்ப கெட்டிக்காரா. அதுக்கு தனக்கு என்ன வேணும்னா பிடிவாதம் பிடிச்சு அழுதாவது புரண்டாவது முரட்டு பிடிச்சவாது ஏதாவது சொல்லியாவது அம்மா பட்டு நிலத்து வாங்கிக்கலாம். அதுவே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வாட்டி அந்த பிடிவாதத்தோட நம்ம சரின்னு சொல்லிட்டோம் வச்சுப்போம், அதுக்கே என்கரேஜ்மெண்ட் வந்துடும். இந்த வாட்டி அம்மாக்கு எடுத்த நெக்ஸ்ட் வாட்டி இன்னும் நம்ம என்ன பண்ணி பார்ப்போம், அம்மாவை வந்து இப்படி சொல்லி பார்ப்போம் அப்படி சொல்லி அம்மா என்னைக்குமே மனசு ரொம்ப தரிசனம் இல்ல குழந்தைக்கு. ஐயோ குழந்தைக்கு அழுதாலே அம்மாவே அழுதுடுறா. அது மாதிரி எவ்வளவு அம்மா இருக்கா, நம்ம அம்மாக்கள்லாம் என்னைக்குமே கருணை உள்ளவர் தராது. அது மாதிரி அப்ப மட்டும் குழந்தைகளை நன்னா வளர்க்கணும்னா அவளை என்கரேஜே பண்ணாம, இது நீ பண்றது தப்பு, இது சரியா இல்ல, அது அழுதாலும் பரவாயில்ல, அது நம்ம நல்லதா சொல்லி கொடுக்கணும். அதுக்கு நல்ல கிருஷ்ணரை பத்தி நிறைய கிருஷ்ணர் ஸ்டோரிஸ் எல்லாம் பத்தி சொல்லி, அதுல இருந்து நிறைய வர எக்ஸாம்பிள் எல்லாம், இதெல்லாம் இது தப்பு, இது தப்பு, இது சரி. குழந்தைகளுக்கு தினம் ஒரு ஒரு சின்னதா குழந்தைங்க இருந்தா கூட நம்ம ஸ்லோகம் சொல்ல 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 அதுவும் நிச்சயமா இது பண்ணிடும். உங்களுக்கு தெரியுமா, ஐஸ்வர்யா மாதாஜி அங்க இருக்கா இஸ்கான் மங்களூர்ல, அந்த அவளோட பிள்ளை ஜெகநாதன் சொல்லிட்டு 3 வயசு குழந்தை எல்லாம் இது வந்து நரசிம்மரோட ஸ்லோகம் சொல்றது, பிளஸ் துளசி ஆர்த்தி சொல்றது, அதுக்கப்புறம் அந்த சம்சார குரு அஷ்டகம் சொல்றது தெரியுமா அந்த குழந்தை. அப்புறம் பகவத்கீதா பாகவதோட ஸ்லோகம் கூட சொல்றது 1 2. அம்மாவுக்கு பக்கத்துலயே உட்காந்து அம்மா எடுக்கும்போது சொல்லி கொடுக்கும்போது பக்கத்துலயே உட்காந்து அதுவும் சொல்றது ஸ்லோகம். அதனாலதான் நம்ம எப்படின்னா வளர்ப்பு நம்ம எப்படி இருக்கிறது அம்மா அப்பா. இப்ப என்ன ஆயிடுதுன்னா படிப்பு படிப்பு படிப்புன்னு படிப்பு பின்னாலேயே ஓடின்னு இருக்கும். இந்த படிப்பு, இந்த ஹோம்ஒர்க் பண்ணும், இது ஆனோடனே டியூஷன் ஆனோடனே சாப்பாடு, சீக்கிரம் தூங்கு, நாளைக்கு சீக்கிரம் திருப்பி எழுந்தானு, அப்படி இல்லாம கொஞ்சம் அதுகளை விட்டுட்டு விளையாட்டையும் கொடுத்து அதுகளுக்கு இதுல இருந்து நம்மளுக்கு என்ன குழந்தைகள் முன்னோக்கு வரும், எப்படி நல்ல பக்தி செயல்களையும் அதுவும் போகும். அது நம்ம பண்ணாலே அம்மா பண்ணாலே அப்பா பண்ணாலே அதுவும் பக்கத்துல உட்கார ஒரு நாள் வராது, 2வது நாள் 3வது நாள் அது வந்து அதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆயிடும். இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்றது யார் கையில இருக்கு, அம்மா அப்பா கையில தான் இருக்கு. பெற்றோர்கள் என்னைக்குமே நம்ம குழந்தைகள் நன்னா வரணும் எதிர்பார்க்கிறேன். இந்த பக்தி தொண்டில்ல அது சின்ன வயசுல இருந்தே கொண்டு வந்தா அதுக்கு வந்து அப்புறம் கஷ்டமா இருக்காது, ஈஸியா இருக்கும். அது வந்து அதுக்கு அப்புறம் அது 4 குழந்தைகள் சொல்லி அதுக்கும் நிறைய இந்த மாதிரி கடவுளை பத்தி ஞானமும் வரும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட் மாதாஜி. அஹிம்சை மற்றும் வாய்மையின் உண்மையான அர்த்தம். அஹிம்சைன்னா கட்டுக்கதை வர்சஸ் உண்மை, வன்முறையின்மை மட்டுமே ஆன்மீக வளர்ச்சி. வாய்மை சத்தியம், கட்டுக்கதை வர்சஸ் உண்மை, உண்மையை மறைத்தல், உண்மையை வெளிப்படுத்தல். வாய்மை ட்ரூத், உண்மையை மறைக்காமல் பேசுவது. அர்ஜுனன் கடமைக்காக போரிட்டான், அது வன்முறை இல்லை. அதனால இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம என்னைக்குமே எப்படி ஆன்மீக வளர்ச்சி இது பண்ணும், எப்படி நம்ம ஆன்மீக வளர்ச்சி எப்படி நம்ம நல்ல பிளான்ஸ்ல நம்ம நல்ல நல்ல அதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது போட்டாதானே நல்லா அது பிளான்ஸும் வளருது. அதே மாதிரிதான் நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆன்மீகத்திலேயே நல்லா கேட்டு 4 பேரோட நல்ல பழகல், நல்ல சத்சங்கம் வச்சுண்டு அதே மாதிரி அவளோட குழந்தைகளும் நம்ம குழந்தைகளோட போச்சுன்னா அதுவும் நல்லா கேட்கும். அதுக்கும் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இன் லைஃப், ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அஹிம்சை, கட்டுக்கதை வர்சஸ் உண்மை. அஹிம்சை பாதையில போலாம், வந்து நல்ல பாதையில போய் என்னைக்குமே நம்மளுக்கு இதுல இருந்து என்னெல்லாம் நல்லது கிடைக்கும் அதே மாதிரி இது பண்ணி அது மாதிரி சுய கட்டுப்பாடு இருந்துட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து நல்லதே என்னைக்குமே நல்ல குழந்தைகளை வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து இப்ப நவீன சமுதாயம் என்னன்னா காம வாழ்வில தான் எல்லாரும் அனுபவிக்கிறா. அது வந்து தெய்வீக குணம் கிடையாது, அது அசுரத்தனம். யாராவது நம்மளுக்கு வந்து ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் வேண்டும்னா இல்ல இவாள குடும்பம் இவாளுக்கும் சரி, அவரது வந்து நம்ம காம வாழ்வை என்னைக்குமே கட்டுப்படுத்த வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் தொண்டு இல்லாம நம்ம வந்து பெற்றோர்கள் குழந்தையே பெற்றே கொள்ளக்கூடாது. அந்த என்னைக்கு அவ வந்து ஒருத்தர் வந்து கிருஷ்ண உடல் வளரப்போகும் குழந்தைய வந்து பெற்றுக்கொள்ள முடிகிறதோ அதே மாதிரி எவ்வளவு வேணா நீங்க குழந்தைக்கு பெற்றுக்கோங்க, ஆனா வந்து புலன்பத்தில இருக்கவே கூடாது. அதுதான் வந்து அதுல என்ன இல்லத்தரர்கள் என்னெல்லாம் செய்யணும், அது வந்து யாகம் செய்வதற்கு ரொம்பவே பணம் அவசியம். அதனால வாழ்வின் மற்றதில ஈஸ்வரர்களை பிரம்மச்சாரிகள், வானப்பிரஸ்துகள், சன்னியாசிகளை எங்கிருந்து பணம் கொண்டு வர முடியும்? அவர் வந்து எல்லாருக்கும் யாசித்து தானே இது பண்ணுவார். அதுக்கப்புறம் நிறைய யாகங்கள் செய்தனால அது வந்து அவ்வளவு பணம் இல்லாத போது இப்போ வந்து
நம்ம என்னன்னா எந்த இடத்தானும் அது அவளால சாத்தியம் இல்ல பணம் இவ்வளவு கொண்டு வரதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதனால என்ன பெஸ்ட், சங்கீர்த்தனம் தான், யாகம் தான் பெஸ்ட். என்ன திருப்பியும் சொல்றேன், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இதுல யாருக்கும் செலவும் கிடையாது. அதுல அப்புறம் ரொம்ப ஈஸி இந்த மந்திரத்தை மனசுல வச்சுக்கிறது. நீங்க சொன்னா அதோடய குழந்தையும் சொல்லும், குழந்தைக்கு சொன்னா அப்புறம் பெரியவன் சொன்னா சின்னவன் சொல்லுவான், அது மாதிரி பக்கத்துல அவளோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவான். அது மாதிரி நம்ம எவ்வளவு கிருஷ்ணாவோட இது பறக்க மீன்ஸ் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதனால எல்லாமே நம்ம வந்து அஹிம்சைங்கிறது என்னன்னா, ஒரு உயிர் வாழ்வின் வாழ்க்கை பரிணாமத்தை தடுக்காமல் இருக்க. உடல் கொல்லப்பட்ட பிறகு ஆன்மபுரி எங்க போறது, அது மரணம் அடையது கிடையாது இல்லையா? அப்புறம் அந்த வந்து மிருகங்களை நம்ம வந்து புல நிகழ்ச்சிக்காக கொல்றோம். அதுல வந்து ஒருத்தர் அப்படி அது ஒண்ணு தீங்கில்லைன்னு தோணலாம். ஆனா போதுமான எப்படி தானியங்கள், பழங்கள், பால் ஆகியவை இருக்கும் பொழுது மிருகங்களை எதற்கு நம்ம கொல்ல இது பண்ணி அதை சாப்பிடணும்? நம்மளுக்கு ஒரு துளியுண்டு பட்டுதுன்னா எப்படி துடிக்கிறோம்? அதே மாதிரி தானே அந்த அனிமல்ஸும். அந்த அனிமல்ஸை கொஞ்சம் நீங்க இப்படி கத்தியால குத்தி அதை உயிரோட இருக்கிறது அது பண்ணி அந்த பார்ட்ஸை சாப்பிடுறதுல என்ன சந்தோஷம்? அதனாலதான் அதுல ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. அதனால நம்மளுக்கு வந்து இதுல எல்லாம் நம்ம ராஜா வந்து அப்போ யுதிஷ்டர் மகாராஜ், பரீட்சித் மகாராஜ் இருக்கும்போது அவ்வளவு எல்லாரும் அவர் எல்லாம் ஃபுல்லா ஆன்மீகத்துல இருக்கிறதுனால அப்படியே ஃபுல்லா அவளோட லேண்ட் எல்லாம் ஃபர்டைல், ஒண்ணுமே இல்ல, திருடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒருத்தருக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அதே மாதிரி நம்ம ராஜா நன்னா இருந்தாதான் பிரஜை நன்னா இருப்பா. அதே மாதிரி இந்த காலத்துல அப்படி இருக்கா கலியுகத்துல? இல்லவே கிடையாது. இப்ப எல்லாம் கலியுகம் வந்து எப்படி இன்னொருத்தரை ஏமாத்தி எப்படி நம்ம பண்ணி பயன்படுத்திக்கிறோம், அது மாதிரிதான் யோசிக்கிறா எல்லாத்தையும். அந்த கலியுகத்திலேயே நம்ம இந்த நாம சங்கீர்த்தனை மட்டும் சென்னையில் வச்சுக்கோங்க. இதுல இருந்து நம்ம ரீச் அவுட் ஆகி நிறைய பேருக்கு சொல்லி அதுல இருந்து அவளோட கெட்ட பழக்கத்துல இருந்து நம்ம கொண்டு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ ட்ரை இல்ல அது மாதிரி வர நம்மளுக்கு நம்ம வந்து அதுல ஒரு மார்க்கம் இருக்குன்னு பிரபுபாதா இதுல சொல்றாரு அவர். அதுல அதனால்தான் மிருகங்கள் வந்து எப்படி இது பண்ணி ஒரு எல்லாமே கொல்லப்படுங்கிறது முன்னேற்றமே எல்லாமே அதுக்கு தடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு எத்தனை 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 இந்த மிருகத்தெல்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு ரொம்ப அநியாயமா அப்படி கொன்னு அதை வந்து இது பண்ணி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதெல்லாம் நம்ம அந்த அந்த இது மாதிரி எல்லாம் பண்ணவே கூடாது. நம்ம என்னைக்குமே சத்தியத்திலேயாவது ஒரு உண்மை இதுலயே இருந்துட்டு எவ்வளவு வேத இலக்கியங்களை நம்மளுக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ, அதே மாதிரி ஆன்மீக குருவிலிருந்து நம்ம எவ்வளவு கற்றுக்கொள்ள முடியுமோ, அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஆன்மீக உலகத்துல பகவத்கீதையில் மூலமாக ஸ்லோகங்களுக்கு நம்ம அது நிறைய கத்துண்டு அதுக்கப்புறம் அதோட உண்மை என்னன்னு நம்ம புரிஞ்சுன்றது. அது ஆன்மீக குருவிருந்து கேட்கறது ரொம்ப விசேஷம். ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி சௌசம்னா கிளீனினஸ். நம்ம வந்து தூய்மை என்று பொருள். அதுல அது நம்ம உடலிலும் இல்லாம நடத்திலையும் ஒருத்தன் தூய்மையாகவே இருக்க முடியும். அது வந்து அது முக்கியமாக யாருக்கு? வியாபாரிகளுக்கு தான் உண்டு. அவர் வந்து என்னைக்குமே கற்பு சந்தியில நம்மளோட மனசு ஈடுபடவே கூடாது. என்னைக்குமே நம்ம வந்து வந்து ஒரு பெருமை வந்து நம்மள வந்து பெருமை வந்துடுறது, கர்வம் இருக்கக்கூடாது. பெருமையும் இருக்கக்கூடாது, கர்வமும் இருக்கக்கூடாது. நம்ம என்னைக்குமே சொரை நிலையில இருக்கிறதுக்கு சமூக நிலையை நம்ம தக்க வைத்திருக்காக யாருக்கெல்லாம் உயர வகுப்பினர்களுக்கு நம்மளுக்கு மதிப்பு கொடுத்தல் தான் அதுதான் முக்கியமான இதுதான். ஹரே கிருஷ்ணா. யார படிக்கிறீங்களா? 16.21. ஹரே கிருஷ்ணா படிக்கிற மாதாஜி. த்ரிவிதாம் நரகஸ்யேதம் த்வாராம் நாசனம் ஆத்மனஹ காமஹ க்ரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் தியாஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம வந்து 3 கதவுகள் இது இந்த இதுக்கு நரகத்துக்கு போறது. காமம், கோபம், பேராசை. காமம் அது வந்து காமம் இது நம்மளுக்கு எப்படியா கிடைச்சுதான் ஆனோம். எப்படியாவது எந்த குறுக்க யாரு என்ன பண்ணாலும் துளி கூட நம்ம பாதர் பண்ணாம நம்ம எப்படி கிடைக்கும் அதே மாதிரி ஒரு போக்கஸ்
நீங்க அது வேண்டாம். அதுல வந்து அது காமம் வந்து அது கிடைக்கல வச்சுக்கோங்க, உடனே கோபம் வந்துடும். கோபம் வந்தா நம்ம உடம்புக்கு நல்லதா? அது நம்மளோட ஹெல்த் தானே டிட்டீரியேட் ஆகும். எதுக்கு இந்த காமம்? இருக்கிற இதை வச்சுட்டு திருப்தியா இல்லாம எதுக்கு இன்னும் இன்னும் பேராசை எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதனால எப்போதுமே நம்ம காமம், கோபம், பேராசைக்கு நரகத்திற்கு நம்ம போனோமா, நம்ம வந்து பூலோகத்துக்கு இதுக்கு இது கிருஷ்ணர் உலகத்துக்கு போனோமா நம்ம கையில இருக்கு. அதனால இத மூணுத்தையும் நம்ம மனசுல இருந்து அழிச்சிட்டு நம்ம வந்து நம்ம வந்து ஆத்மாவை எப்படி திருப்தி பண்றதுக்காக ஒவ்வொரு மனிதனும் இத வந்து தொடர்ந்து இதுல இருந்து காமம் இல்லாத நம்ம எப்படி பண்ண முடியுமோ, பேராசை இல்லாம, அதே மாதிரி கோபம் இல்லாம. கோபம் பட்டா என்ன, எவ்வளவு நம்மளோட ஹெல்த் எப்படி ஆறுது கோபம் வந்தா? வீட்டுல சச்சரவுகள், குடும்ப சச்சரவுகள், எல்லாருக்கும் சிடுன்னு பேச வேண்டியது, கோச்சுண்டு பேச வேண்டியது, இன்னைக்கு சாப்பிடாம தூங்க வேண்டியது. யாருக்கு யாரோட ஹெல்த் டிட்டேர் ஆயிட்டது? கோபம் வந்தா நம்ம அடுத்தது ஏதாவது நம்ம வந்து ஒரு இதுக்கு டிசீஸை இன்வைட் பண்றோம். அவசியமா அந்த டிசீஸை இன்வைட் பண்றதுக்கு அதுக்கு பதிலா நம்ம இருக்கிறதுல நம்ம சந்தோஷமா இருந்துட்டு நம்ம என்ன கிடைக்கிறதோ அதெல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம். கிருஷ்ணாவே ஒன்னாலதான் எனக்கு எல்லாம் இது கிடைச்சதுன்னு கிருஷ்ணாவை என்னைக்குமே தேங்க் பண்ணிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கடவுளை நினைச்சுட்டு பகவானே இது ஒன்னாலதான் எனக்கு கிடைச்சது, பகவானே துக்கமா, பகவானே இது ஒன்னாலதான், இதுலயே எப்படி மீடு பண்ணுவோம், நீதான் எனக்கு கருணை காட்டணும். அவர் நிச்சயமா அவனுக்கு கருணை காட்டுவார். நீங்க எவ்வளவு நீங்க அவ்வளவு நினைக்கிறோம், அவர் ஒரு ஸ்டெப் வச்சானா அவர் உங்க பின்னாலேயே உங்களுக்கு அருள் பக்தியோட நீங்க இருந்தேன். மனசு சுத்தம் தான் அவசியம், நாமஸ்மரணம் அவசியம், நல்ல சங்கம் சத் சங்கம் அவசியம். நம்ம வந்து எவ்வளவு இன்னொருத்தரை வந்து நம்ம கோபம் இல்லாம இருக்குமோ, காமம் இல்லாம இருக்குமோ, நம்மளோட புலன் இன்பங்களுக்காக எவ்வளவு கண்ட்ரோல் பண்றோமோ அதெல்லாம் பண்ணினாலே நம்ம வந்து நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நன்னா போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாத்விக குணம் தானவே வந்துடும். அந்த சாத்விக குணம் வரும்போது நம்ம சாத்விக உணவும் அதே மாதிரிதான் நம்ம சாப்பிடுவோம். அதனால நிறைய நம்மளுக்கு கொஞ்ச நாள் அந்த பழகி போயிடுச்சுன்னா நம்ம காரம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து சூட் ஆறுதான் நம்ம உடம்புக்கு இல்லை. அதனால அந்த ஜாஸ்தி புளி சாப்பிட்டாலும் நல்லது இல்லை. அது மாதிரி என்னைக்குமே எல்லாம் நடுத்துற உணவா, ஜாஸ்தி காரம் இல்லாம, ஜாஸ்தி புளி இல்லாம, ஜாஸ்தி உப்பு இல்லாம எல்லாம் அதை நம்ம மாதிரி சாப்பிட்டோம் வச்சுக்கோங்க, நம்மளோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். டாக்டர் விசிட் பண்றதுக்கும் அவசியம் இல்லை. நம்ம பக்தி தோண்டத்துல மேல வருவோம். நம்மளோட கிருஷ்ணாவோட அர்ப்பணம் ஆயிட்டோம்னா நம்ம அவரோட திருவடி தாமரை பதங்களில விழுந்துட்டாலே போறோம், வேற ஒண்ணுமே வேண்டாம் லைஃப்ல நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நரகத்தின் 3 வாசல்கள் என்னெல்லாம்? காமம் லஸ்ட், குரோதம் ஆங்கர், கோபம் கிரீட். இந்த 3ம் ஆன்மாவின் அழிவுக்கு வழிவகுக்கும். இதை வந்து நம்ம வந்து 3 வாசல்களை திறக்கவே கூடாது, மூடியே என்னைக்குமே வச்சிருக்கணும். இந்த காமம் லஸ்ட் என்னைக்குமே அது வேணும் இது வேணும், இந்த மாதிரி இன்னொருத்தரை பத்தி யோசிக்கிறது, ஐயோ இன்னொருத்தரை எப்படி நம்ம இது பண்ணிட்டு அவளை எப்படி பண்ணிட்டு நம்ம எப்படி முன்னுக்கு வரணும், அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. அந்த மாதிரி காமம் குரோதம் இருக்கவே கூடாது. லோபங்கிறது அப்படியே கிரீடி. ஐயோ பக்கத்தாத்துக்காராளுக்கு ஐயோ இவ்வளவு வாங்கிட்டாலே, அவட்ட இவ்வளவு பட்டுப்படவே இருக்கு, நம்மகிட்ட இவ்வளவுதானே இருக்கு, அவட்ட இவ்வளவு நகை இருக்கு, நம்மகிட்ட இவ்வளவு இல்லையே, குழந்தைகளுக்கு எவ்வளவு காஸ்ட்லியா எல்லாமே வாங்கி தராலே நம்மளால வாங்க முடியல. ஆனா இருக்கிற நம்மகிட்ட என்ன பகவான் கொடுக்கறோ அதுல திருப்தி அடைஞ்சு அதுல வந்து நம்ம சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு அவர் எங்கேருந்து எந்த பணம் எங்கேருந்து கொண்டு வந்தாரோ கடவுளுக்கு தான் தெரியும். அதுல அப்புறம் ஆம்டம் பண்ணும்போது அப்புறம் உங்களுக்கு தோணும், ஐயோ நம்ம இப்படி யோசிச்சோமே, ரொம்ப தப்பு இல்லையா அது யோசிச்சது. நம்மளும் அதே மாதிரி நம்ம இருக்கிறத நம்ம வந்து சந்தோஷமா இருந்துட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை திருப்தி அடைஞ்சுட்டு நம்மளுக்கு என்ன பகவான் கொடுத்துருக்காரோ அதுதான் எல்லாம், பகவான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் நினைச்சிட்டு நம்ம லைஃபை லீட் பண்ணினோம் வச்சுக்கோங்க. நம்ம ஆன்மாவும் நம்மளுக்கு வந்து சோல் நம்மள வந்து பரமாத்மா நம்மளோட இருந்துட்டு பிளஸ் பண்ணுவார். நம்மள எல்லாம் பகவான் பிளஸ் பண்ணுவார். நம்மள நீ நல்லதே யோசிக்கிற, நல்லதே பண்ற, நல்லதே எல்லாத்தையும் குழந்தைங்க நன்னா வளர்க்குற, நல்ல பக்தி பாதையில போற, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வந்து உனக்கு வந்து எல்லாம் நிச்சயமா எல்லாம் அனுகிரகம் ஆகும்னு அப்படி பகவான் அவர் நினைச்சுக்கிறாரு. அது மாதிரி இருக்கு. அதனாலதான் எல்லாமே நம்ம வந்து என்னெல்லாம் யாரெல்லாம் வந்து மனப்போற போக்கில் செயல்படுவேன் என்னன்னா இதுவையோ பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அவளால அடையவே முடியாது. அதுதான் இது. அதனாலதான் காமம் கோபம் மொத்தம் வந்து பேராசையை மொத்த செயல்பட்டா அவன் தனது வாழ்வேல என்னைக்குமே பக்குவமே அடையவே முடியாது. இந்த வந்து எல்லா விஷயங்களும் கொள்கையிலும் யாருக்கு புரியுறதோ அவன் வந்து அவன் வந்து இந்த
இந்த அவ கொள்கையில இதை ஃபாலோ பண்ணல வச்சுக்கோங்க, அவன் அந்த சொந்த வாழ்வியல்ல வந்து இது கடைசி மட்டும் இப்படியே வாழ்ந்துட்டே இருப்பான். அவன் வந்து ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டம் மேல இந்த தளத்திலிருந்து மேல வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா வந்து அந்த இந்த விதிகளை வந்து பின்பற்றலாம் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான், தன்னை தானே தாழ்த்து கொள்ளுப்பான். அவனுக்கு தானுக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துரும். அப்புறம் எந்த சட்டத்தையும் அவன் பின்பற்றல இல்லையோ வந்து அவனுக்கு அதுக்கு வந்து அவரோட முழுமுதற் கடவுளையும் அடைய முடியாது. அது வந்து எல்லாமே அவர் வந்து எவ்வளவு ஏற்றுக்கொண்டாலும் இறைவன் வந்து அவர்கிட்ட ஈடுபடவே முடியாது. அந்த எல்லா முயற்சிகளும் அவளோட வேஸ்ட். அதனால்தான் ஒரு படிப்படியாக நம்ம வந்து கிருஷ்ணா உணர்வு பக்தி தொண்டுல நம்ம வர்றது ரொம்ப உயர்த்திக்கிறது நம்மளோட அவசியம். அது பின்னாலதான் நம்ம பக்குவமே வரும். பக்குவ நிலையத்தை அடைய முடியும், இல்லட்டா முடியவே முடியாது. அது வந்து அதனால என்னன்னா நம்ம என்னைக்குமே மனப்போக்கின் போக்கில் நம்ம நடக்கவே கூடாது. அது நம்ம என்னைக்கும் யோசிக்கணும். வந்து அதுக்கப்புறம் அதனால வந்து முழுமுதற் கடவுளை அவ வந்து அவாய்டே பண்ணிடுறா. அதனால அந்த பக்குவமே அடைய முடியாது. அதனால மனித வாழ்க்கையை வந்து ஒரு தூய்மைப்படுத்திக் கொள்ளணும்னா நம்மள சட்ட திட்டங்களை எல்லாம் பின்பற்றி நம்ம வந்து தூய்மையோட நம்ம வந்து சுகத்தின் உண்மையான தளத்திலையும் நம்ம போகணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆசிரம நிலை, நான் செல்வந்தன். இந்த பாரு ஆசிரம நிலைக்கார எப்படி இருக்கா பாருங்க. என் எதிரிகள் என்னால் அழிக்கப்பட்டார்கள், நானே அனுபவிப்பேன், நானே சித்தன். அகங்காரம் மற்றும் திமிர், அதுக்கப்புறம் நானே செல்வந்தன். பாருங்க ஒருத்தர் செல்வந்தன் பாருங்க எப்படி காமிக்கிறான் பாருங்க. அதுல ஒருத்தன் பார்த்துன்னு இருக்கான். அவனோட மனநிலை எப்படி இருக்கு, நானே தான் ஈஸ்வரன், என்னால ஒருத்தருமே காம்படிஷன் பண்ண முடியாது, என்னாலுமே ஒருத்தருமே ஜெயிக்க முடியாது. என்னோட எதிர்களை வந்து என்னால வந்து நான் அழிச்சுட்டேன். அப்புறம் நான் தான் எல்லாம் இதெல்லாம் எதிரிகள் என்னோட ஒத்துருமே காம்படிட்டர் ஒத்துருமே இல்லை என்னோட போட்டி போடுறதுக்கு. அதான் நானே எல்லாத்தையும் அனுபவிப்பேன், எனக்கே எல்லாம். அந்த மாதிரி அகங்காரம், அது மாதிரி திமிரு, அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஒருத்தன் அந்த மாதிரி வந்தானா ஃபுல்லா வீழ்ச்சி அடைஞ்சிருவான். அவனுக்கு இதுல இருந்து வெளியில வரவே முடியாது. அவன் என்னைக்குமே நரகத்திலேருந்து கீழே எந்த பிளானட் லோயஸ்ட் பிளானட்ல தான் அவன் நிச்சயமா போவான். அதனால என்னைக்குமே மமதியே இருக்கக்கூடாது, என்னைக்குமே கர்வமே இருக்கக்கூடாது, என்னைக்கு பணிவான இருக்கணும். ஒவ்வொரு வாட்டி அந்த ஒவ்வொரு ஸ்லோகத்துல எப்படி சொல்றார், இந்த 4th சாப்டர்ல கூட அது இம்பார்ட்டன்டா அந்த சாப்டர் இருக்கு பாருங்க, 4.29 நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து என்னைக்குமே ஆன்மீக குருவை நினைச்சுட்டு அவரோட தாழ்மையான அவரோட என்னைக்குமே ஹம்புலா இருந்துட்டு சப்மிசிவா இருந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம அவர்கிட்ட எல்லாத்தையும் இது பண்ணிட்டு நல்ல வாழ்க்கை எப்படி போனோம்னு சொல்லிட்டு நம்ம வேதங்களில படிச்சு நம்ம முன்னேறணும் நம்மள. ஆனா அசுர உணர்வுக்கு நம்ம வந்து ஈகோ இருக்கவே இருக்கக்கூடாது என்னைக்குமே. அப்புறம் மமதை இருந்தானா எல்லாத்துலயும் வீழ்ச்சி அடையறதுக்கு தான் அது முதற் காரணம். ஹரே கிருஷ்ணா. இன்றைய கல்வியின் வீழ்ச்சி. டார்வின் கோட்படி மற்றும் பிக் பேங் ஆகியவற்றில் நிரூபிக்கப்படாத அனுமானங்கள். கடவுள் இல்லை என்று போதிப்பது மாணவர்களை அறிவை அவமதிப்பதாகும். எனது அறிவை அவமதிக்காதீர்கள் என்று உங்கள் ஆசிரியரிடம் கூறுங்கள். என்னைக்குமே நம்ம வந்து நல்லதே யோசிச்சுட்டு நம்மள கடவுள் இல்லைன்னு நினைக்காம கடவுள் எப்படி இருக்காரு அந்த எப்படி இந்த மாணவர்களுக்கு அதுக்கு போதிச்சு அவர் எப்படி கடவுள்ல உணர்வுல எப்படி அதை கொண்டு வரணும், அது அவருக்கு நம்ம நிறைய அதுலதான் கல்வியின் அதுதான் படிப்படியா அதான் ஆக்சுவல் கல்வி. அதனால நீங்க நல்லதா எல்லாம் கிருஷ்ணர் எப்படி நம்ம பக்குவமாக புரியணும். அதே மாதிரி எப்படி சைத்தன்ய மகாபிரபு எந்த மாதிரி அவர் சொன்னாரோ கிருஷ்ண நாம சங்கீர்த்தனம், அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் நல்லதா சொல்லி கொடுத்தானா அதுல இருந்து அவ நன்னா மீட்டு நல்ல வழிபாதைய அவெல்லாம் செலக்ட் பண்ற மாதிரி நம்ம பெற்றவர்களும் நம்ம யாரு குருவோ குரு இருக்காரே அவெல்லாம் நன்னா சொல்லி கொடுத்து அவரை நல்லதா அவரை லைஃப்ல அவ எப்படி இது பண்ணணும் எல்லாம் அது மாதிரி சொல்லிக்கிறது தான் ஒரு ஆசிரியரோட ஒரு இது டியூட்டி. ஹரே கிருஷ்ணா. பன்றி உணவில் பாகுபாடு இல்லாதவர். கழுதை காரணம் தெரியாமல் கடினமான உழைப்பவர். எப்படி பண்ணி பாருங்க, உணவில் ஏதாவது பாகுபாடு படிக்கிறதா, எது கிடைக்கிறதோ என்னவானா சாப்பிடுறது அவசியமா இது. அதனால்தான் அதே மாதிரி கழுதை எப்படி தெரியாம பாவம் அது எப்படி மூட்டை தூக்கி எல்லாருக்கும்
இது பண்ணி எப்படிலாம் அது வந்து வேலை பண்ணிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து இவ்வளவு அவசியம் இல்லையா? கழுதை மாதிரியும் எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம வந்து இந்த மாதிரி பன்றி மாதிரி கண்டபடி எல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த தமஸ் குணத்துல இருக்கிற எல்லாம் இந்த நான் வெஜிடேரியன் எல்லாம் சாப்பிட்டு மீட் ஈட்டிங் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எப்படி எப்படி நல்ல சாத்விக் குணத்துல இருப்போமோ அத்தனைக்கு அத்தனை நம்மளுக்கு பக்குவம் வரும். அதே மாதிரி ஆன்மீக குணமும் நம்ம அதுல வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு போதை 90% இளைஞர்கள் மது மற்றும் போதைக்கு ஆகியுள்ளனர். இப்ப என்ன ஆகுதுன்னா இப்ப எல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுது காலேஜ்ல. எல்லாரும் பார்ட்டி இந்த மாதிரி கிட்டி பார்ட்டி ஏதாவது இந்த பர்த்டே பார்ட்டி இது மாதிரி எல்லாத்தையும் குடிச்சிட்டு இந்த மாதிரி நல்ல பாதையில போகாம அதுக்கப்புறம் அதுக்கு அடிமையாகி இல்லாட்ட ட்ரக் அடிக்ட் ஆகி இது மாதிரி எல்லாத்தையும் தன்னோட லைஃபையே எல்லாத்தையும் இது பண்ணி அப்புறம் இதுல ஓரளவு பெற்றோர்களும் இதுல இதாயிடுறா. பெற்றோர்கள் என்ன ஆயிடுறான்னா அவாவா எல்லாம் பிஸி ஆயிடுறா. அவாவா தன்னோட லைஃப்ல எல்லாம் 2 பேரும் எல்லாம் வேலை பண்றா. அதனால குழந்தைகளை சில பேருக்கு சில குழந்தைகளை சில பெற்றோர்களை சொல்றேன், எல்லா பெற்றோர்களும் சொல்லலைன்னா அவளுக்கு டைமே இருக்க மாட்டேங்கிறது. குழந்தைகள் எங்க போறானே பார்க்க மாட்டேங்கிறா. என்ன வேணுமோ பணத்தை கொடுத்துட்டு அது வந்து படிக்கிறதா படிக்கலையா காலேஜ் போறாளா எங்க போறான்னு ஒண்ணுமே கவனிக்கவே மாட்டேங்கிறா. அது ரொம்ப தப்பு பெற்றோர்களா. குழந்தைகள் நம்ம இது பண்ணிட்டான்னா அவ எப்படி நல்பாதையில போறாளோ கெட்ட பாதையில போறாளோ அது பெற்றோர்களோட கடமை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா இப்ப எல்லாம் பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறோம்னா ஆயிரத்தான டியூஷன் அனுப்பிச்சிடுறோம். டியூஷன் அனுப்பிச்ச கண்டுக்க இதுல அவள்லாம் சொல்லி கொடுத்துருவா. அதுக்கப்புறம் நம்ம என்னத்துக்கு பார்க்கணும் குழந்தை. ஆனா ஒவ்வொரு இதுல ஸ்டெப்லயும் குழந்தை எங்க போறா யாரோட இருக்கா எந்த மாதிரி அவருக்கு சங்கம் இருக்கு எந்த மாதிரி இருக்கா எந்த இடத்துல போறாங்கிறது பெரியவாளோட என்னைக்குமே கடமை குழந்தைகளை பார்க்கறதுக்கு. அப்பதான் குழந்தைகள்லாம் நன்னா இது படிச்சு நல்ல ஃபியூச்சர் சிட்டிசன் ஆகி நல்லதா ஆகும். பெற்றோர்களுக்கு என்ன ஒரு எய்மு நம்ம குழந்தைகள் நன்னா வரணும் எல்லாம் நன்னா படிக்கணும் நல்ல நல்ல வழி பாதையில போகணும். அதே மாதிரி எல்லாம் பெற்றோர்களும் ஓரளவு குழந்தைகள் மேல இது பண்ணி கண்டபடி அவளுக்கு பணம் கொடுக்காம செல்லம் கொடுக்காம எதுக்கு எங்க தப்பு பண்றான்னு கொஞ்சம் பார்த்துட்டு நல்ல வழி பாதையில கொண்டு வரணும். கருகலைப்பு கருவியிலே குழந்தைகளை கொலை செய்தது. இப்ப என்ன பண்றா இந்த காலத்துல 2 பேரும் வேலை பண்றதுனால சரி நம்ம இன்னும் செட்டில் ஆகணும் இன்னும் நம்மளுக்கு இன்னும் பணம் வேணும் வீடு வேணும் கார் வேணும் 4 வீலர் வேணும் 4 வீலர் வந்தா இன்னும் பெரிய கார் வேணும். அந்த மாதிரி யோசிச்சு அதுக்கப்புறம் இப்ப நம்ம என்ஜாய் பண்ணணும் லைஃப். இப்ப குழந்தைகள் இருந்தா நம்ம வந்து பைண்டிங் ஆயிடுவோம். நம்மளால வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. அது ரொம்ப தப்பு. என்னைக்குமே அதுக்காக வந்து பிரெக்னன்சி ஆனா கூட அது அபார்ஷன் பண்றது கூட இவெல்லாம் தப்பு பண்றான். அதே மாதிரி பிள்ளை வேணும் பொன் குழந்தை வேணும் அது இல்லாம எல்லாம் கருகலைப்பு பண்றது ஒரு பெரிய ரொம்ப பாவமான காரியம் செயல். அது பண்ணவே கூடாது. அதே மாதிரி விலங்குவதை நாவை ருசிப்பதற்காக அப்பாவி விலங்குகளை கொல்லுவது ஒரு பாவம். அது சிக்கன் இந்த குட்டி சிக்கனை அது கோழியை அதை கட் பண்ணி அதோட கழுத்தை கட் பண்ணி அதை ரத்தத்தை எடுத்து அப்படி துடிக்க வச்சு அது மாதிரி அவசியமா இந்த மாதிரி இதுல நம்ம நாவுக்கா ருசிக்கிறதுக்காக இவ்வளவு அவசியமா அது இவ்வளவு மாமிசத்தை சாப்பிடணும்னு அவசியமா? அதே நீங்க சாப்பிடலாம் இல்ல விதவிதமா பண்ணி சாப்பிடலாம். எவ்வளவு நல்ல நம்ம இதுலயும் இருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சோண்டு இப்போ தெரியும் எனக்கு இல்ல நான்வெஜ் சாப்பிட்டா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு நம்ம இதுல இருந்து சரி கொஞ்சோண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வெளியேற வரணுமோ நம்ம வரணும். அதுக்கப்புறம் அந்த யோசிக்கணும். விலங்குகளை நம்மளுக்கு ஒரு கையில பட்டுதுன்னா ஒரு இதுனா ரத்தம் வந்துன்னா எப்படி நம்ம துடிக்கிறோம் அதே மாதிரி தானே அதுவும் விலங்கும் அதுக்கும் லைஃப் இருக்கு இல்லையா? அதை நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். அது நம்ம சொல்றது ஈஸி. யார் நான் வெஜிடேரியன் அவளை சாப்பிடலன்னா அவ்வளவுதான் அவளுக்கு அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அது எனக்கு தெரியறது புரியறது. இருந்தாலும் இதுல இருந்து நம்ம யோசிச்சு நம்மளோட மனநிலை பக்குவ நிலையை கொண்டு வந்து இதுல இருந்து நம்ம எவ்வளவு வடை பண்ணணும்னு கொஞ்சம் யோசிச்சு நம்ம எது நம்மளுக்கு சரியா தோன்றதோ அதே மாதிரி நம்ம அதுல ஃபாலோ பண்ணணும். சூதாட்டம் கேமிங் மற்றும் பெட்டிங் இந்த சூதாட்டம் பாருங்க எல்லாம் இந்த கிரிக்கெட் மேட்ச் கூட இவெல்லாம் பெட்டிங் பண்றாளா இல்லையா? அதே மாதிரி கேமிங் பண்றா அப்புறம் பெட்டிங் பண்றா. அதே மாதிரி எல்லாரும் சூதாட்டம் ஆடுறா. இந்த மாதிரி எவ்வளவு சூதாட்டம் ரேஸ் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அது மாதிரி எல்லாம் கேசினோல போய் சூதாட்டம் ஆட வேண்டியது. அதுல வந்து எல்லாத்தையும் பணத்தையும் போயிட்டு அவ வந்து அப்புறம் ஒண்ணுமே கையில இல்லாம அதுக்காக அந்த சூதாட்டமான அது ஒரு வெறி மாதிரி ஆயிடுது. சூதாட்டம் போனான்னா கார்ட்ஸ்ல கூட சொல்லுங்க கார்ட்ஸ் விளையாட வேண்டியது அது சூதாட்டம் தான். பிளஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரேஸ் அதுவும் சூதாட்டம் தான். பிளஸ் அதுக்கப்புறம் கேசினோல போறோம் அதுக்கப்புறம் அது ஆயிடுச்சுன்னா இது ஆயிடுத்து இன்னொன்னு ஆயிடுத்து நம்மளோட இருக்கிற பணத்தை எல்லாம் அங்க வாரி விடுறதுக்கு இதுக்கா நீங்க கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிக்கிறேன். அது அதனால
கேம்பிளிங் என்னைக்குமே பண்ணவே கூடாது. அது வந்து நம்ம வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாததுனால் கல்வி முறையே இதற்கு காரணம். இதுவே நம்மளுக்கு கல்வி இது இருந்தது வச்சுக்கோங்க, இதோட கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம இதெல்லாம் யோசிப்போம். நம்மள நிச்சயமா யோசிப்போம். அதனால நம்ம எப்படி கடவுள் நம்பிக்கையில இருந்து நம்ம கல்வி முறையில நம்ம எப்படி ப்ரோக்ரஸ் பண்ண முடியும், அது மாதிரி நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். அடுத்தது மாதாஜி. நாம் போற்ற வேண்டிய 7 தாயார் யார்கள்லாம்? நம்ம சொந்த தாய், அந்தணரின் பிராமணரோட மனைவி, குருவரோட மனைவி, மகாராணி. பசுவை கொல்வது தாயை கொல்வதற்கு சமம். அதே மாதிரி சொந்த தாய், பூமி தாய், பசு. இந்த காலத்துல பசுவை கூட கொல்றான்னா பாருங்களேன் எவ்வளவு அநியாயம். பசுங்கிறது நம்ம வந்து தாயா நம்ம இது பண்ணி அதை பூஜை பண்ணி நம்ம எவ்வளவு அதை இது பண்றோம். அது வந்து இவ வந்து இது பண்றா. எப்படி நம்ம தாயை நம்மளை யார கொன்ன எப்படி நம்ம துடிப்போம். அதே மாதிரி யோசிக்க வேண்டாம் பசுவை கொல்வதற்கு முன்னாடி நம்ம இவ்வளவு பசுவை சாப்பிடுறோமே நம்ம எப்படின்னு. அதனால ரொம்ப தப்பு. அது மாதிரி நம்ம எல்லார்ட்டையும் நம்ம வந்து ரொம்ப மரியாதையோட இருக்கணும். 7 தாய் யாரெல்லாம்னா அந்தணர் மனைவி, குருவரோட மனைவி, மகாராணி, அதுக்கப்புறம் சொந்த தாய், அப்புறம் பூமி தாய், பசு. இந்த 7 பேரையும் நம்ம வந்து தாயாரா நினைச்சுட்டு என்னைக்குமே நம்ம வந்து வழிபாடணும். வாட்டுல இருக்கணும். என்னைக்குமே நம்ம வந்து என்னைக்குமே அவாட்ட வந்து மரியாதைக்கா இருந்துட்டு சப்மிசிவா ஹியூமிலிட்டியா என்னைக்குமே அவளை வந்து பயபக்தியோட அவளோட நம்ம என்னைக்குமே அவ ரெஸ்பெக்ட் பண்ணி அவளோட சொன்ன பேச்சு கேட்டு என்னைக்குமே நம்ம இருக்கணும். பூமி தாயை வந்து என்னைக்குமே பூமி ஏர்த்தால தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது. என்னெல்லாம் கிடைக்கிறது அங்கேயும் தானே லேண்ட் வருது, அங்கேயும் தானே எல்லாம் நம்மளுக்கு கரிகா தானியம் எல்லாம் கிடைக்கிறது இல்லையா. சொந்த தாய், நம்ம சொந்த தாய் எவ்வளவு நம்மளுக்கா பண்றாரு, எவ்வளவு பண்றாரு அவர் பாவம். நான் முதல்ல 9 மாசம் பிரெக்னன்சியா இருந்துட்டு அப்புறம் படிப்படியா அது வளரத பார்த்து அதுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் இது பண்ணி அந்த சொந்த தாய் சொன்ன பிரகாரம் கேட்டுண்டு அவர் சொன்ன பிரகாரம் அப்படியே மரியாதையோடு என்னைக்குமே இருக்கணும். அதே மாதிரிதான் பூமி தாயும் பசுவும் அப்படிதான். பசுவை என்னைக்குமே நம்ம வந்து பகவானா இது பண்ணிட்டு தாயில இருந்து ஒண்ணுன்னு சொல்லிட்டு பசுவை என்னைக்குமே கொல்லாம அது வந்து அதுல சாப்பிடாம இதுல அது மாதிரி செவிலியர், அதே மாதிரிதான் நர்ஸ், அதே மாதிரிதான். இதுதான் 7 தாயார் நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறீங்களா யாராவது? 23. हरे कृष्ण माता जी. यह शास्त्रं विधिम् उत्सृज्य वर्धते कामकारदः न स सिद्धिम् अवाप्नोति ता सुखं न परां गतिं. கேக்குறீங்களா எல்லாரும்? இருக்கீங்களா டிவோட்டிஸ்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லையா அதான் சந்தேகம் வந்தது. என்னோட வாய்ஸ் கேட்கலையோ, ஒண்ணுமே சொல்லவும் படிக்க மாட்டீங்கனால அதான் ஒருத்தர் தூங்கி இல்லையா? என்னோட ஸ்பீச் கேட்டு தூக்கம் வரல இல்லையா? நன்னா புரியறது இல்ல? புரியுது மாதாஜி. புரியுது மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. எல்லாம் நம்ம எதுல என்ன பண்ணணும்னா நம்ம சாஸ்திரிய விதிகள் எல்லாம் புறக்கணிக்காம வந்து ஒவ்வொரு சட்டத்தினங்களையும் பின்பற்று நம்ம வந்து மனம் போக்கினில் காமம் கோபம் எல்லாம் பேராசை எல்லாம் இல்லாம நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்வில் பக்குவம் முடியுமோ அது வந்து என்னைக்கு யாருக்கு இந்த கொள்கைகள்லாம் தெரிகிறதோ அவ வந்து சொந்த வாழ்வில் வந்து இதெல்லாம் ஈடுபடாம நம்ம மனித இனத்தில் கடனிலேயே நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். நம்ம மனித வாழ்வில் வந்து என்னைக்குமே காமம் குரோதம் பொறாமை இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து எப்படி இல்லாம நம்ம எப்படி வாழ்வு இது பண்ண எப்படி நம்ம பகவானோட இதுல போகணும்னு அது நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். அதை வந்து இந்த சட்டத்திட்டங்கள் நம்ம இந்த ஃபாலோ பண்ணணும் வச்சுக்கோங்க. வந்து நம்ம வந்து அறிவுத்தாழ்வே நம்ம வந்து கடவுளோட இது நம்ம நிச்சயமா ரீச் ஆடுவோம். அது நம்ம பண்ணல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 21 நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளோட திருப்பி பர்த் டெத் ஓல்டேஜ் எங்கேஜ் இப்படி சுத்தி இந்த சைக்கிள்ல நம்ம திருப்பி வரணுமா, இல்லாட்டா பகவானோட இது பண்ணி நம்ம வந்து கோலோக பிருந்தாவன் போனோமா, நம்ம வந்து நம்மளோட லைஃப் நம்ம டிசைட் பண்ணணும். அதனால வந்து ரொம்ப ரொம்ப இந்த கஷ்டமான பாதை நான் சொல்றது ஈஸி. ஆனா வந்து படிப்படியாக நம்ம கிருஷ்ண உணர்வு வந்து பக்தி தொண்டில் வந்து உயர்த்தி கொள்ளணும். அது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் அதுல நமக்கு பக்குவ நிலையே வந்துரும். அதுல அப்புறம் அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே பக்குவ நிலையே ஒண்ணு வராது. நம்ம திருப்பி இதுலயே சுற்றின்னு இருந்தோம் வச்சுருவோம். சைக்கிள் மாதிரி
நம்ம வந்து ஆசிலேஷன் மாதிரி திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்போம். ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. நம்ம லைஃப்ல என்ன அச்சீவ் பண்ணணும் நம்ம யோசிச்சோன்னா ஒண்ணுமே நம்ம யோசிக்கணும். நம்ம லைஃப் என்ன அச்சீவ் பண்ணணும், நம்ம என்ன என்ன இன்னைக்கு பண்ணினோம், இது நாளைக்கு என்ன பண்ண போறோம், அந்த மாதிரி யோசிக்கணும். நம்ம அதே மாதிரி ஒரு நம்மளோட டைம் டேபிள் போட்டுட்டா வச்சுக்குவோம். இன்னைக்கு நம்ம இது படிச்சோம், ஓ இது நல்லா இருந்தது, இதுக்கு மேல நம்ம இன்னும் என்ன பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம லைஃப்ல ஃபியூச்சர் லைஃப்ல ப்ரோக்ரஸ் எப்படி ஆகுது, எப்படி ஆன்மீகம் தொண்டுல எப்படி வருது, எப்படி ஆன்மீக குரு இதுல எப்படி போறது, சரணம் அடையிறது, எப்படி கிருஷ்ணரோட பாதையில திருவடை பாதைகள்ல தாமரை பாதைகள்ல எப்படி நம்ம சரணம் அடைகிறது. அதே மாதிரிதான் குறிக்கோள் இருந்துட்டு கோல் ஒரு லைஃப்ல வச்சுட்டு நம்ம வந்து முன்னேறணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்கள் தேர்வில் விளைவு என்ன? சரி, வந்து நீங்க வந்து சாஸ்திர விதிப்படுத்தல் நடத்தல், விடுதலை மற்றும் அமைதி. நீங்க என்னெல்லாம் இருக்கு சாஸ்திர விதிப்படுத்தி நடக்கிறீர்களா? விடுதலை வந்து பற்று அமைதியா இருக்க விரும்புகிறீர்களா, இல்லாட்டா பந்தம் பட்டு தாண்ட பிரிவுகளுக்கு போக இருக்கிறீர்களா? அப்புறம் எப்படி உங்க மனம் போறதோ அந்த மாதிரி போக்கில் நீங்க செலுக்கிறது விரும்புகிறீர்களா, இல்லாட்டா அசுரகுணம் கொண்டவர்களுடன் நான் மீண்டும் மீண்டும் இருண்ட உலகிலேயே தள்ளுகிறேன்? பாருங்க, நம்ம யோசிக்கணும். இதை நம்ம வந்து நீங்கள் இது பாருங்க, யாரும் போட்டிருக்கு பாருங்க. சாஸ்திர விதிப்படி நம்ம நடக்கணுமா, நம்ம யோசிக்கணும். நம்மளே அனலைஸ் பண்ணிடணும். அப்புறம் அதுல என்ன கிடைக்கிறது, விடுதலை மற்றும் அமைதி கிடைக்கிறது. நம்ம எதுல இருந்தா, சாஸ்திர விதிப்படியில இருந்தா. அப்புறம் நம்ம போக்கில போன வச்சுக்கோ, என்ன கிடைக்கும், அது பந்தம். அப்புறம் வந்து நம்ம வந்து லோயர் பிளானட்ஸ்ல போவோம். அதுக்கப்புறம் அசுரர் குணம் கொண்டவர்களுக்கு நம்ம வந்து தள்ளப்படுகிறோம். அந்த வந்து அந்த அந்த தள்ளப்பட்டிய தள்ளுகிறோம். அதான் இதுல சொல்லியிருக்கு. அது நம்மளுக்கு எது வேணும், நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளவு சாய்ஸ் கொடுத்திருக்காரு பகவான். எப்படி நீ போனா, எந்த மாதிரி பாதையில உன்னோட பாதை, எந்த மாதிரி பாதையில போனா கெட்ட பாதை, எந்த மாதிரி போனா நீங்க கிருஷ்ண உணர்வு கிடைப்பேன், எந்த மாதிரி நீங்க வழிபாதையில போனேன்னா லோயர் பிளானட்ஸ்ல போவேன், அப்புறம் எந்த மாதிரி பாதையெல்லாம் நீ நரக உலகத்துல கதவை நீங்க திறந்தே வச்சுக்கோங்க. அதை நீங்க என்டர்டெயின் பண்ணா உங்களுக்கு காமம், கோபம், பேராசை எல்லாம் இருந்தா அதுல உங்களுக்கு அதுல என்ன கிடைக்க போறது. பிளஸ் அதே மாதிரி நம்ம வந்து கோகுல பிருந்தாவன் போனோம்னா நம்மளுக்கு என்ன, அங்க வந்து இருண்ட இறையில நீங்க இருக்க விரும்புகிறீர்களா, இல்லாட்டா பிரகாசமான நிலையில இருக்க விரும்புகிறீர்களா, இல்லாட்டா உங்களுக்கு என்ன பாருங்க, எல்லாம் கஷ்டப்படுறா, எல்லாம் சம்பாதிக்கிறா, எல்லாம் பண்றா, கடைசியில என்ன யோசிக்கிறா, இந்த நடுவுல கொரோனா வந்தது, எல்லார்ட்டையும் பணத்தை வாரி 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 கொடுக்க தயாரா இருந்தா. ஆனா அவளுக்கு கிடைச்சுதா, அப்போ நிம்மதி கிடைச்சுதா, அவளுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் கிடைச்சுதா, அவளுக்கு அந்த ஆக்சிஜன் இது கிடைச்சுதா, இல்லையே. அதுதான் நம்ம யோசிக்கணும். நம்மளோட லைஃப் பணம் எல்லாம் கிடையாது. பணம் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணும், எவ்வளவு அவசியமா இருக்குமோ அது மட்டும் சம்பாதிச்சுட்டு நம்ம எதுல சந்தோஷம் இருக்குமோ, எதுல நம்மளுக்கு மன அமைதியப்பட்டு அந்த பாதையை நம்ம வந்து என்னைக்குமே ஃபாலோ பண்ணணும். இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம போகணும். உடனே எல்லாம் மேலே ஏற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீக உலகத்துல எப்படி வரும், நம்ம எப்படி இன்னைக்கு இருந்தோம், நாளைக்கு எப்படி இருந்தோம், அதே மாதிரி யோசிச்சு நம்மளோட வாழ்வோட நெறிக்கோளா வச்சுட்டு கிருஷ்ண உணர்வோட என்னைக்குமே நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் தான் சுப்பீரியர் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். வேற ஒருத்தருமே கிடையாது. அவர் தான் உத்தம புருஷர். அவர் தான் நம்மளுக்கு எல்லாம். அதே மாதிரி மனசுல இது பண்ணிச்சு நம்மளோட வாழ்க்கை பாதையில நம்ம என்னைக்குமே போகணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.24 धर्मशास्त्रं प्रमाणं ते कार्य अकार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्र विधानोक्तं कर्म कर्तुमिरार्हसि. எது கடமை என்று எந்த கடமை இல்லை என்று சாஸ்திரங்கள் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்ற பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் வந்து செயல்பட வேண்டும். இதுல என்ன சொல்லியிருக்கான்னா, நம்மளோட கடமை எது கடமை நம்மளுக்கு இல்ல, அது நம்ம யோசிக்கணும். நம்மளோட கடமை என்ன, நம்மளோட குடும்பத்துல எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து என்னெல்லாம் நம்மளுக்கு இது பண்றாலோ அதெல்லாம் நிச்சயமா நம்மளுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்ம பக்தி தொண்டிலையும் சைத்தன்ய பிரபு எப்படி சொல்லியிருக்காரோ அந்த நம்மளுக்கு வந்து ரொம்ப வழிமுறை ரொம்ப ஈஸியா கொடுத்திருக்காரு. அதே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லுங்கோ, அதுல இருந்தா நம்ம வந்து நம்மளுக்கு அந்த வேத இலக்கியங்களையும் எல்லாமே கற்றிருந்த மாதிரிதான் அது. அப்புறம் பக்குவமான நம்ம லைஃப்லயும் வந்துருவோம். அதே மாதிரி என்ன பண்றா, கிருஷ்ண உணர்வுல யாரு இல்லையோ அவ வந்து பக்தி தொண்டில் வந்து ஈடுபடாதவர்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள். அவ எல்லாம் ஃபூலிஷ், இன்டெலிஜென்ஸே இல்ல, அவ வந்து ஃபூல்ஸ். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது கூட அவ வந்து அவளுக்கு தெரியாது. அது வந்து
அதனால நம்ம சாஸ்திரங்கள் விதிகளை பின்பற்றினான்னு வச்சுக்கோங்க. நம்மளோட கட்டுண்ட ஆத்மாவில் கிடக்க 4 ஒரு முக்கிய குறைபாடுகள் உண்டு. அது என்னெல்லாம்? பக்குவமற்ற புலன்கள், ஏமாற்று, என்னைக்குமே சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்மளுக்கு உண்டு. பக்குவமற்ற புலன்கள் இருக்கும். அப்புறம் தவறு நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். பண்ணினா கூட இன்னொரு யோசிக்கிறது இல்லாம இந்த தவறு செய்யறோம் நெக்ஸ்ட். அது மாதிரி தப்பு, நம்ம இந்த வாட்டி தவறு செய்துமா, சரி கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு அடுத்த தடவை படவே கூடாது. அப்புறம் மாயை நம்ம வந்து எப்படி வசப்படுகிறோமோ அது. அதனாலதான் என்னைக்குமே கட்டுண்ட வாழ்க்கையில இந்த 4 குறைபாடுகளே இல்லாம நம்ம மனித நடத்தை நீக்கிட்டு நம்ம வந்து சாஸ்திர விதிகள், சாதுக்கள், ஆச்சாரியர்கள், மகாத்மாக்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கின்றாலும் அது என்னைக்குமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி ஆன்மீக அறிவு வந்து நிறைய குழுக்கள் இருக்கு. அது வந்து 2ஆக பிரிச்சுப்பட்டுக்குது. ஒரு அருவவாதிகள் மற்றும் வந்து உருவவாதிகள். இந்த இரு பிரிவினரும் எல்லாமே வேதங்களுக்கு எல்லாம் ஏற்று தங்களோட வாழ்க்கைகளை அவன் நடக்கிறா. அதனால அந்த ஆனா பக்குவமலைக்கு அவளால உயர முடியல. அதனாலதான் யாரு சாஸ்திரங்கள் நோக்கத்தை உண்மையிலால யாரு புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதனால நம்ம புருஷோத்தமான முழக்கத்திற்களை புரிந்து புரிந்து கொண்டு அவரோட எதெல்லாம் சொல்லியிருக்காரோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இந்த லைஃப்ல இருந்து எப்படி நம்ம சுத்த சத்துவ குணத்துக்கு போகணும் நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. உண்மையை உறுதி செய்வது எப்படி? சாஸ்திரம், ஸ்கிரிப்சர், குரு, அதுவரை சாது. இது குருட்டு நம்பிக்கை அல்ல, அறிவியல் பூர்வமான சரிபார்ப்பு முறை. இதை பாருங்க, சாஸ்திரம் ஸ்கிரிப்சர் தான் என்னெல்லாம் செய்யணும். நம்மளுக்கு உண்மையை உறுதி செய்வது எப்படி நம்மளுக்கு அவருக்கு கைட்லைன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. சாஸ்திரம் ஸ்கிரிப்சர் என்ன சொல்றதோ, யாரு வந்து ஆன்மீக குரு என்ன சொல்றாளோ அதே மாதிரி அன்ஸ்க்ரூப்லெஸ்லி நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணி அவ என்ன சொல்றாளோ அதே மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணி நிறைய புஸ்தகம் படிச்சு, நிறைய பாகவதம், பகவத்கீதா எல்லாம் பிரபுபாதா புக்ஸ் எல்லாம் படிச்சு நம்ம சாஸ்திரங்களை நிறைய தெரிஞ்சுட்டு அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். அவ வந்து அந்த ஆன்மீக குரு வந்து எல்லாமே டிசிப்ளின் செக்ஷன்ல இருந்து வந்திருக்காரு. அவ குருக்கு குரு, சிஷ்யர். அவ வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே எல்லாம் சாஸ்திரம் எல்லாம் எழுதியிருக்கிறதுனால அவ வந்து தன்னோட மனசு பிரகாரம் ஒண்ணுமே கிடையாது. அவ எந்த குரு அவளுக்கு அவளுடைய ஆன்மீக குரு என்ன சொன்னாலும் அதே தான் அவ ஃபாலோ பண்ணிருக்கா. அதே மாதிரி வந்து குருவோட குரு, தாசனோட தாசன் அதே மாதிரிதான் ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாரும் நம்மளுக்கு நம்ம சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதனால ஆன்மீக குரு என்ன சொல்றாரோ நம்ம குரு வந்து மனசுல இது பண்ணிட்டு ஆன்மீக குரு சொல்றாலும் அதே மாதிரி ஃபாலோ ஸ்க்ரூப்லெஸ்லி பண்ணிட்டு நம்ம ரொம்ப அடக்கமானவும் ரொம்ப ஹியூமிலிட்டியும் ரொம்ப வந்து நன்னா வந்து பகவானோட ஆன்மீக குருவோட செயல்கள் என்ன சொல்றாளோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த சாதுவெல்லாம் அதேதான், அவெல்லாம் குருவோட ஆன்மீக குரு தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றா. இது வந்து இது என்னைக்குமே இதுக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை இல்லை. ஆனா இது நம்மளோட ஃபியூச்சருக்கு என்னைக்குமே நல்லது. ஹரே கிருஷ்ணா. திருநாமத்தை உச்சரித்தல், நாமம் ஜபம், இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தல். எது சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னார்? நாம சங்கீர்த்தனம் நம்ம ஏற்கனவே அதுதான் நம்மளுக்கு ஒரே குறிக்கோள். அந்த திருநாமத்தை தான் அது நம்ம என்னைக்குமே உச்சரிக்க வேண்டும், தினமும் உச்சரிக்க வேண்டும். என்னைக்குமே அது வந்து நீங்க மறக்கவே கூடாது. சத் சங்கம், பக்தர்களுடன் உறவு, பக்தி விருக்ஷா இதானப்புறம் உங்களுக்கு பக்தி விருக்ஷா ஆரம்பிக்கப்படுது. அந்த சத் சங்கத்துல எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க நிச்சயமா. இதுல நம்ம இன்னும் டீப்பா பகவத்கீதா பத்தி நிறைய படிப்போம் இதனால. அப்ப 4 பாவங்களை விடுதல், போதை, சூதாட்டம், மாமிசம், தகாத உறவுகள். நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா முந்தின இதுல. போதை குடிக்க கூடாது, சூதாட்டம் போகக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, தகாத உறவு நம்ம வச்சுக்கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் கிடையாது, கேம்பிளிங் கிடையாது, மீட் ஈட்டிங் கிடையாது, அப்புறம் வந்து போதையும் கிடையாது. அதெல்லாம் இது பண்ணு. இந்த வந்து இந்த இதயத்தையும் தூய்மையாக ஆயிடும். நீங்க இதெல்லாம் விட்டாலே ஆட்டோமேட்டிக்லி உங்களோட இதயமும் தூய்மையா ஆயிடும். பிளஸ் நம்ம வந்து எவ்வளவு நாமம் ஜபம் பண்றோமோ அது நம்ம வந்து இன்டர்னல் எனர்ஜி நம்ம வந்து அந்தரங்க சக்தி நம்மளோடது என்னைக்குமே உச்ச நிலையத்துல தான் போயிட்டு இருக்குமே தவிர கீழே வரவே வராது. அதனால நாம ஜபம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னைக்குமே எல்லாம் நாம ஜபம் பண்ணிட்டு பக்தரோட சங்கத்துல வந்து நம்ம வச்சிருந்தாலே அவர் 4 நம்ம ஒருத்தருக்கு இன்னொருத்தர் சொல்லுவார். அது ஏதாவது புதுசா நம்ம கேட்டாலே நம்மளோட லைஃப்ல நல்ல ஃபியூச்சர்ல நம்ம நல்லா ப்ராஸ்பர் ஆகும். அந்த 4 பாவங்களை விடுதல் போது இதெல்லாம் விட்டுணும். நம்ம 4 என்னைக்குமே ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் எப்போதும் மனசுல வச்சுக்கணும். இது வந்து 4 பாவங்கள் இருக்குல்ல, இது வந்து இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பிளஸ் நாம ஜபம்
சத்சங்கம் 3 என்னைக்குமே நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கடவுளை மறுப்பது மிகப்பெரிய அறியாமை. கிருஷ்ணரை சரணமடைவதே உண்மையான அறிவு. எதுல உண்மையான அறிவு? நம்ம சரணம் அடைக்கிறது தான் உண்மையான அறிவு. நம்மள கடவுளை நம்ம மறந்துட்டோம் வச்சுக்கோ, அது பெரிய ஒரு அறியாமை. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இது என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இந்த பகவத்கீதையை முறையாக கற்று வாழ்க்கையை மாற்றுங்கள். இந்த பகவத்கீதாவை நன்னா படிச்சு நல்ல என்னெல்லாம் இதுல இருக்கோ அதெல்லாம் நன்னா மனசுல வச்சுண்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ அத்வதே ஆச்சாரிய யாரு? விஷ்ணு சிவரூபத்தில். நித்யானந்த பிரபு பலராமன். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணா. கதாதார பண்டிட் சக்தி ராதா ராணி. ஸ்ரீ வாசாதி பக்தி பக்தர். जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நம்ம சொல்லிட்டோம். வாஞ்ச கல்பத்தருஷ்ய கிருபா சிந்து ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव भक्त वृंद की जय. प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास की जय. चैतन्य महाप्रभु की जय. भगवद्गीता की जय. श्री श्री राधा गोविंद की जय. अयोध्या श्री रामलाल की जय. प्रेमानंदा हरि हरि बोल. हरि हरि बोल.